கிருஷ்ணா பிரபு அது இதுல போட்டுருங்க யூடியூப் எல்லா குரூப்ஸ்லயுமே. மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. போட்டுருங்க. இன்னைக்கு நம்ம வந்து 15வது அத்தியாயம். ஸோ அதாவது புருஷோத்தம யோகம், புருஷர்களில் உத்தமம் அப்படிங்கிறது நம்ம பகவானுக்கு இன்னொரு நாமம். ஸோ மாலான்றவங்க கை உயர்த்திருக்கீங்க. மாலான்றவங்க நீங்க ஸ்லோகன் சாண்ட் பண்றீங்கன்னா நீங்க பண்ணலாம். யூ கேன் சாட்ல எழுதுங்க, உங்களை போஸ்ட் பண்ணிக்கலாம். எஸ் மாதாஜி அன்மியூட் பண்ணீங்க மாதாஜி. பண்ணிட்டேன் பிரபு. அவங்க ஏதாவது போட்டிருக்காங்களா she is going to chant ன்ட்டு? இல்லன்னா நம்ம மெசேஜ்ல ஒண்ணும் போடலையே மாலா. அப்படிங்களா? ஓகே, ஏதோ கை இருக்காங்க ஆனா பதில் சொல்ல மாட்டாங்க. ஓகே, கன்ஃபியூஷன், அதனால நான் அதை லோயர் ஹேண்ட் பண்ணிடுறேன் நான். ஓகே ஓகே இன்னைக்கு புருஷோத்தம யோகம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா புருஷர்களில் உத்தமம் அப்படின்ட்டு தான் பகவானுக்கு இன்னொரு நாமம். உத்தமமான புருஷர் அப்படிங்கிறது இருக்கிறதுலயே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஹையஸ்ட் லெவல் எல்லாத்துலயுமே பகவானைத்தான் நம்ம வந்து சொல்றோம். நம்ம அதாவது நிறைய ரெஃபரன்சஸ், வேதிக் ரெஃபரன்சஸும் சரி, நம்ம இந்த பகவத்கீதை ரெஃபரன்சஸ்லயும் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அனைத்திற்கும் மேலானவர் அப்படிங்கிறது வந்து. ஸோ சில பேர் வந்து கேள்வி கேட்டிருங்க, வாட் இஸ் த பொசிஷன் ஆஃப் தேவதாஸ் அப்படிங்கிறது வந்து கொஷின் இருக்கும். நான் நிறைய வாட்டியுமே சொல்லியிருக்கேன், எல்லாருமே அவர்கிட்ட இருந்து வந்தவங்க தான். ஸோ எவ்ரி ஒன் இஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா he is the father of all தேவதாஸ், நீங்க அப்படி கூட எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்க எல்லாருமே அவர் படைச்சது எதுக்காகன்னா ஃபார் சம் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க் ஆக்சுவலி. ஏன்னா தே ஆர் ஆப்வியஸ்லி எபோவ் அஸ் ஒன்லி, அது நம்ம கன்ஃபார்மா சொல்லணும். நம்மளையும் படைச்சது அவர் தான், நம்மளை வந்து பாதுகாக்கிறதுக்காக சிலது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையுமே இப்போ வந்து ஒரு கம்பெனி இருக்குன்னாக்கா சிஇஓ வந்து எல்லா ஆங்கிள்லயும் வந்து உட்காந்து எல்லார்கிட்டயுமே நீ என்ன வேலை பண்ணேன்ட்டு கேட்க மாட்டார். கண்டிப்பா முடியாது இல்லையா? இந்த விசிபிலிட்டி வந்து கண்டிப்பா இது நம்ம ப்ராக்டிக்கல் இந்த உலகத்திலேயே நம்ம வந்து செக் பண்ணும் பொழுது, ஸோ நம்மளால கூட எல்லா வேலையுமே முடியாது. அக்கௌண்ட்ஸ்க்கு ஒரு டிபார்ட்மெண்ட், பர்ச்சேஸ்க்கு ஒரு டிபார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் வந்து டெக்னிக்கல்ல ஒரு டிபார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய டிபார்ட்மெண்ட். நம்ம ஒரு கம்பெனி எடுத்துட்டோம்னாலே, ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனி எடுத்துட்டாலே, ஒரு சின்ன கம்பெனி எடுத்துட்டா கூட இதை நம்ம மெயின்டைன் பண்றோம் இல்லைங்களா? அதே மாதிரிதான் இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்துல நம்ம வீட்லயே ஒரு 4 பேர் இருந்தா எவ்வளவோ டிஃபரன்சஸ் இருக்கு இல்லையா? ஆனா இத்தனை டிஃபரன்சஸ், அதாவது பாத்தீங்கன்னா யூனிவர்சிட்டி இன் டைவர்சிட்டி வந்து நம்ம கரெக்டா ஃபாலோ பண்றோமோ இல்லையோ, பகவான் கரெக்டா ஃபாலோ பண்றார். அதை நம்ம வந்து வி கேன் அவார்ட் ஃபார் ஹிம் ஒன்லி. ஏன்னா இந்த இதுக்கு இந்த தேவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்கவுங்க செய்ய வேண்டிய, பிரம்மானா படைக்கும் தொழில் அவருக்கு ஃபுல்லா கொடுத்தாச்சு அவரு. அதே மாதிரி சிவனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இறுதியில அழிக்கும் அந்த ரூபம் கூட அவர் தான். ஸோ அந்த அழிவு வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அனிலேஷன் வந்து அவர் தான் பண்றாரு. அதுக்கப்புறம் வந்து சூரியன் வந்து பாத்தீங்கன்னாக்கா சூரியனும் ஒரு கடவுள் தான் நமக்கு. அவர் இல்லைன்னா நம்மளால இங்க வந்து எந்த கல்டிவேஷனும் நடக்காது இல்லைங்களா? அதே மாதிரி வருணன் வந்து பாத்தீங்கன்னாக்கா மழை, வருணன் கூட பகவானுடைய இன்னொரு சொரூபம் அப்படிங்கிறதையும் நம்ம படிச்சிருக்கோம். அனைவருமே பகவானுடைய சொரூபங்கள், அதை நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஆனா அந்த அளவுல பாத்தீங்கன்னாக்கா நம்ம அவரோட மேப் பண்ண முடியாது. அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளை படைத்தவர், நம்ம தாய் தந்தையே நம்மளை விட பெரியவங்க அப்படிங்கிற அந்த மனசு நமக்கு உண்டா இல்லையா? எல்லாருக்குமே தெரியும், தட் இஸ் மோர் தென் அஸ் தே ஆர் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது வந்து நம்மளை படைச்சவர் நமக்குன்னா கண்டிப்பா மேல இல்லையா? அதே மாதிரி தேவர்களை படைத்தவர்கள் பாத்தீங்கன்னா தேவர்களுக்கெல்லாம் தேவர் அவர். ஐ திங்க் ஹோப் இதுல எந்த டவுட்டுமே இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் நான். ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் வரும்பொழுது நீங்க கண்டிப்பாக யூ நீட் டு திங்க். ஸோ கிளாஸ்ல என்ன சொல்லி கொடுத்தாங்க, ஸோ பகவான் தான் எல்லாரையுமே படைத்தார் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவரை படைக்கும் அவர் தான் வந்து மூலாதாரம், அவர் தான் அனாதி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். யூ கேன் ரைட் he is the anadi and from him only everyone has been created அப்படிங்கிறது வந்து நீங்க எழுதலாம். தேவர்கள் அனைவருமே பகவான கீழ்பட்டவர்கள் தான்.
இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். தேர் ஆல் ஒர்க்கிங் அண்டர் ஹிஸ் கைடன்ஸ். அவர் என்ன சொல்றாரோ அது பிரகாரம் தான் எல்லாமே நடக்கிறது அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எக்ஸாம்பிளா உங்களுக்கு தெரிஞ்ச எத்தனை தேவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அதுல ஏதாவது ஒன்னு ரெண்டு நீங்க எழுதலாம். ஹோப் ஐ திங்க் திஸ் கொஸ்டின் இஸ் காமன்லி அட்ரஸ்ட் ஆக்சுவலி. ஸோ நம்ம வந்து இப்போ வந்து செஷனுக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி வில் டூ த ப்ரேயர்ஸ். ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சாலுக்ய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமாஹ்யம் ததா ஸ்வா பதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டேட்டிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு we will enter into the session. ஸோ நேத்து நம்ம பார்த்தது குணங்களின் நிபந்தனைகள், அதாவது ஒரு குணத்துல என்னென்ன சுபாவங்கள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். நம்ம அவர்கள் எவ்வாறு அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் எப்படி இருக்கும், அவர்கள் இறந்தால் எங்கே செல்வார்கள், இப்படி எல்லாத்தையுமே வந்து நம்ம நேத்து பார்த்தோம். ஸோ ஐ திங்க் there was one question about I think about if a person is doing bhakti and simultaneously taking non-veg, அதை பத்தி ஒரு கொஸ்டின் இருந்தது வாட்ஸ்அப்ல. இந்த there are 4 regulations நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் பேசிக்கலி ஆஸ் பர் த வேதிக் தர்ம பிரகாரமும் சரி. ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா வி ஷுட் அவாய்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது கேம்பிளிங், சூதாட்டத்தை நாம கண்டிப்பாக கைவிட வேண்டும். ரெண்டாவது இன்டாக்சிகேஷன், போதைக்கு நம்ம வந்து இதுக்கெல்லாமே வந்து இந்த பாவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா விமோசனம் கிடையாது அப்படிங்கிறது தான். அதனாலதான் சொல்றாங்க பேசிக்கலி 4 டைப்ஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து கேம்பிளிங், ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்டாக்சிகேஷன். இன்டாக்சிகேஷன் எடுத்துக்கிறவங்க கண்டிப்பா அனிமல் கிங்டம் தான் நெக்ஸ்ட் ஜென்மம், அது மாத்திரம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இல்லிசிட் ரிலேஷன்ஷிப்ஸ். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கூட பாத்தீங்கன்னா தே ஷுட் ஹாவ் தேர் ரூல்ஸ். எப்படி நம்ம வந்து ஒரு கிரகஸ்தனுடைய அந்த ரூல்ஸை வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணி ஆகணும். ஸோ இஃப் யூ ஆர் டிவியேட்டிங் ஃப்ரம் தட் இஸ் ஆல்சோ சின். அதுவும் வந்து மன்னிக்கக்கூடிய குற்றங்கள்ல வர்றதில்லை, பெரிய பாவ செயல் என்று சொல்றோம். நாலாவது வந்து மீட் ஈட்டிங். பட் இன் ஜென்ரல் இப்ப இருக்கிற லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா மீட் ஈட்டிங் இஸ் பிகம் a common thing actually irrespective of any religion actually. ஸோ அட்லீஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், உடனே நம்மளால அதை வந்து இந்த மாதிரி பேட் குவாலிட்டிஸ் எதுவா இருந்தாலும் ஒரு சிறிய லெவல்ல இருந்தா கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அந்த குணங்கள்ல இருந்து நம்ம வெளியே போகணும்னா யூ ஸ்டார்ட் வித் ஜபா. ஸோ இஃப் யூ ஸ்டார்ட் வித் ஜபா ஆப்வியஸ்லி யூ வில் பி ஏபிள் டு, அது உங்களை விட்டு தானாவே விலகிடும். நீங்க அதை விளக்கணும்ன்ற அவசியமே இருக்காது. யூ வில் ஒன்லி கம் அவுட் ஆஃப் தட் ஆக்சுவலி. ஏன்னா ஒரு உயிரை கொல்லுவது பாவம் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம எல்லாமே வேதங்கள்ல கூட அதான் சொல்லியிருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நாம அந்த ப்ராசஸ்ல போகிறது வந்து நமக்கு நன்மை கிடையாது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியணும். ஸோ தெரியாத வரைக்கும் செய்யத தவறுக்கு வந்து எப்பவுமே மன்னிப்பு உண்டு. தெரிஞ்ச பிறகு நாம வி ஷுட் அவாய்ட் சர்டன் திங்ஸ். ஆனா அதை நம்மளால விட முடியலன்னா லீவ் இட் டு காட். நான் எப்ப விடணும்ன்றத நீங்க ஏத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு யூ லீவ் இட் டு காட் அண்ட் டூ ஜபா. ஸோ ஃபோக்கஸ் ஆன் த ஜபா. ஆட்டோமேட்டிக்கலி நம்ம கிட்ட நாட் ஒன்லி த நான்வெஜ், அதை விட இன்னும் பேட் குவாலிட்டிஸ் எல்லாம் நமக்கு இருக்கு இல்லையா, பொறாமை, அடுத்தவங்க வாழ்ந்தா நமக்கு பிடிக்காத தன்மை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கம்பேரிஷன். ஸோ இது எல்லாமே வந்து கெட்ட குணங்கள் தான். இதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து நன்மை எதுவுமே கிடையாது. பேராசை, இது எல்லாத்தையுமே நம்ம விடணும். வி ஷுட் லீவ் திஸ் ஆக்சுவலி. இது எல்லாமே நமக்கு மட்டும்தான் நன்மை. ஸோ அதாவது இதெல்லாம் விட்டோம்னா நமக்கு நன்மை. இதுல நமக்கு தான் வந்து எலிவேஷன் ஆகிறோம், இந்த பாதையில போகிறோம், நம்ம வந்து நன்மையை வந்து நமக்கு கிடைக்கிறது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம அதை ஃபாலோ பண்றதுல எந்த தவறுமே கிடையாது. வேதங்கள் பிரகாரம் என்ன இருக்கோ அது மட்டும்தான் நம்ம சொல்றது. ஆனா we are not forcing anyone to do this here. So it is up to the individual have to take it further. So யாரையுமே நாங்க பலவந்தப்படுத்தி இது செய்யுங்க அது செய்யுங்கலாம் சொல்ல மாட்டோம். பட் ஜபம் செஞ்சா உங்களுக்கு நன்மை. ஸோ ஏன்னா
பகவானுடைய நாமங்கள் நம்ம ஆழ் மனசுல பதிஞ்சிருக்கும் பொழுது அட்லீஸ்ட் நம்ம பிரயாண காலத்திலேயாவது நம்ம பகவானை நம்ம நினைக்கக்கூடிய மார்க்கம் நமக்கு கிடைக்கும். தட் இஸ் த இன்டென்ஷன் நாங்க சொல்றோம். ஒன்லி இன்டென்ஷன் ஆஃப் ஜபா இஸ் ஃபார் யுவர் மோக்ஷா. ஸோ ஃபார் தட் ரீசன் அட்லீஸ்ட் நீங்க இதை ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இதுதான் நம்ம நேற்று பார்த்த 14 சாப்டர்னுடைய சுருக்கம். இன்னைக்கு 15வது சாப்டர் பார்க்குறோம். ஸோ அதாவது நம்ம வந்து இந்த புருஷோத்தம யோகம் அப்படிங்கிறது என்னன்னு படிக்கிறோம். அதாவது நம்ம மாதங்கள்ல வந்து கனெக்ட் பண்ணும்போது சந்திர லக்னம் சூரிய லக்னம் அப்படின்ற கணக்கு நமக்கு கண்டிப்பா தெரியும் இல்லைங்களா? சூரியன் வந்து ஒரு திங்கள் ஒரு மாதத்துல இருக்கிறதுனால 12 திங்கள் 12 ராசிகள்ல வந்து சஞ்சாரம் பண்ணுவார் சூரிய பகவான். ஆனா சந்திரன் அப்படி கிடையாது. ஒரு ராசியில வந்து 2.25 நாள் இருப்பாங்க. அந்த கணக்குப்படி பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு வருடமும் நமக்கு 11 நாட்கள் வந்து டிஃபரன்ஸ் வரும் இந்த சந்திர லக்னத்துக்கும் சூரிய லக்ன கணக்கு பிரகாரம். ஸோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா 3 வருடத்துக்கு ஒரு முறை பாத்தீங்கன்னாக்கா 33 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு அதிகமாக வரும். ஸோ அந்த நாட்களை வந்து பாத்தீங்கன்னா 3 வருடத்துக்கு ஒரு முறை சந்திர லக்னத்தை ஃபாலோ பண்றவங்களுக்கு மட்டும்தான் இது. தமிழ் அண்ட் மலையாளம் தே ஃபாலோ சூரிய லக்னம் தான். நமக்கு அது தெரியாது. வி வில் நாட் ஃபாலோ. பட் கன்னடா அண்ட் தெலுங்கு பார்த்தீங்கன்னாக்கா தே ஃபாலோ சந்திர லக்னம் ஒன்லி. ஸோ அவங்க அந்த ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்றவங்க. ஸோ அந்த அதிக் மாசம் என்பது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதிகமானது. அதாவது இந்த திங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிக் மாசம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க அவங்க. ஸோ அப்ப ஒவ்வொரு திங்களுக்கும் ஒரு அதிதேவதை இருக்கிற மாதிரி இந்த திங்களுக்கு 3 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த திங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தேவதைக்கு அதிக்கன்னு சொல்லிட்டு பேர் வச்சாச்சு. ஸோ எல்லாருமே அதிகம்னு சொல்ல ஆரம்பிச்ச பிறகு அந்த தேவதைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஃபீல் ஆயிட்டு ஷி வில் கோ இன் ஃப்ரண்ட் ஆஃப் த பகவான் கிட்ட வந்து போய் கேட்குறாங்க. ஸோ எனக்கு வந்து அதிகம் அப்படிங்கிற பேர் தான், எனக்குன்னு ஒரு நேம் கிடையாது. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு ஐ ஃபீல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் நம்மள வந்து கம்மியா பேசும்போது நமக்கு மன வருத்தம் ஒரு வரும் இல்லைங்களா? அப்ப யார்கிட்ட போவோம்? கண்டிப்பா ஒரு பெற்ற தாய் தந்தையர்கிட்ட தான் நம்ம போவோம் இல்லைங்களா? அதே மாதிரிதான் அவங்களும் பாத்தீங்கன்னாக்கா பகவான் கிட்ட போன பிறகு அவங்களை வந்து பகவான் ஏத்துண்டு அவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதத்துக்கு புருஷோத்தம மந்த் அப்படின்ட்டு வந்து கொடுத்தாங்க பேரு. ஸோ போன வருஷம் இருந்தது அந்த புருஷோத்தம மந்த். அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த 15வது அத்தியாயமும் சரி, அதுக்கப்புறம் பிரம்ம சமீதாவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வாசிச்சு அன்னைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நெய் தீபம் ஏற்றி பகவானுக்கு நம்ம சேவை செஞ்சு, இல்லை அப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு நெய் தீபம் ஏற்ற முடியவில்லை என்றால் 33 நெய் தீபங்கள் ஏற்றி பகவானுக்கு ஏதோ ஒரு நாளாவது நம்ம வந்து அந்த சேவையை வந்து செய்யணும். ஸோ அப்படி செய்யறதுனால வந்து நமக்கு நன்மைகள் விளையும் அப்படின்ட்டு வந்து இது வந்து சாஸ்திரப்படி சொல்லி இருக்கக்கூடியது தான் நான் இப்ப எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ கிருஷ்ணகுமார் பிரபு எதுக்கு நீங்க கை உயர்த்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. சோ அது ஆஹா ஓகே ஓகே, ஐ மேட் யூ கோ-ஹோஸ்ட் பிரபு. ஆல்ரெடி பண்ணிருக்கேன். ஓகே. சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த புருஷோத்தமம் யோகத்தை பற்றி நாம வந்து பற்றற்று மற்றும் வேதங்கள்லாம் என்ன சொல்லுது, ஸோ வேதங்களை அறிந்தவர்கள் யார் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கிறது தான் நம்ம வந்து. ஸோ பற்றற்று மற்றும் சரணடைதல் மூலம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பகவானை வந்து கண்டிப்பாக அடைகின்றோம் என்பதை நாம் தெரிஞ்சிருக்கோம். இந்த ஜட உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்திற்கு செல்லுதல் எப்படி செல்ல முடியும் அப்படிங்கிற பாதையை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இந்த உலகின் மிக நமது பராமரிப்பா கிருஷ்ணரின் நிலையை உணர்தல். ஸோ அவர் தான் நம்மளை மெயின்டைன் பண்றார் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறதுதான் இந்த 3 ஸ்லோகங்கள்ல. வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கம். ஸோ அதாவது டிசையர் ட்ரீன்னு ஒன்னு இருக்கு. ஆக்சுவலி நம்ம மரங்களில் நான் ஆலமரம் அப்படின்ட்டு பகவான் வந்து முன்னாடி கூட சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ஆலமரத்தினுடைய விழுதுகள் பிளஸ் அந்த கிளைகள், அதுக்கப்புறம் வந்து மெயின் பிரான்ச், அதாவது அதுக்கப்புறம் உப கிளைகள், அதனுடைய வேர், இது எல்லாமே நம்ம மனித வாழ்க்கையோட ஒப்பிடப்படுகிறது. ஸோ இந்த ஒரிஜினலான இந்த மரம் வந்து ஆன்மீக உலகத்துல இருக்குது. அதனுடைய பிம்பம் தான் நம்ம இங்க வந்து பார்க்கின்றோம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து படிக்க போறது. ஸோ எப்பயாவது நம்ம வந்து ஒரு நதிக்கரை ஓரம் போகும் பொழுது ஒரு மரம் வந்து இருந்தா அதனுடைய பிம்பம் தான் அந்த தண்ணியில நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? அதே மாதிரிதான் மேல் உலகத்துல இருக்கக்கூடிய அந்த மரத்தினுடைய பிம்பம் தான் நம்ம வந்து இங்க பார்க்கின்றோம்.
சோ அதனுடைய ஆழமான விழுதுகள் பாத்தீங்கன்னாக்கா ஆணி வேர் எங்க இருந்து வருதுன்னா பிரம்ம லோகத்துல இருந்து வருகிறது அப்படின்னு வேதங்கள் வந்து சொல்றது ஆக்சுவலி. சோ அந்த மனத்தை பற்றி அறிந்தவர்கள் வேதத்தை பற்றி அறிந்தவர்கள் ஆகின்றார்கள். சோ வேதங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா 95% நம்மளுடைய இதுதான் என்னது, நம்ம அந்த ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸுக்கு தான் நமக்கு வந்து ரெஃபரன்சஸ் கொடுக்கறதே நிறைய. இதை செஞ்சா இது நன்மை, இது செஞ்சா இது நன்மை அப்படின்ட்டு வந்து நாம எத்தனையோ யஜ்ஞங்கள் எல்லாம் செய்யறது கூட பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய சுயநலத்திற்காக செய்யக்கூடியதை நிறைய சொல்லியிருக்கிறது வேதங்கள். சோ அந்த வேதங்கள் பற்றி நாம் அறிஞ்சிக்கிறோம் நம்ம. அப்படிதான் இந்த டிசையர் ட்ரீயும் பாத்தீங்கன்னாக்கா வேதங்கள்ல இவ்வாறாக அந்த இலைகள், அந்த ஆலமரத்தினுடைய இலைகள் வந்து வேத பதங்களாக ரெஃபரன்ஸ் பண்ணியிருக்காங்க. சோ இப்ப நம்ம இந்த தலைப்புக்குள்ள நம்ம உள்ள போகலாம். எஸ் மாதாஜி, நீங்க வாசிங்க. ஓம் பரமாத்மனே நமஹ. அத பஞ்சசோऽध्यायः. ஸ்ரீ பகவானுவாச்ச ஊர்த்வமூலமதश्चाकमश्वत्थं प्राहुरव्ययम् छन्दांसि यस्य पर्णानि यस्तं वेद स वेदवेत्. எஸ், நம்ம வந்து மேல் நோக்கிய வேர்கள் அப்படிங்கிறது என்னன்னாக்கா விழுதுகள், அதுதான் வந்து மேல் நோக்கிய வேர்கள். ஒரு ஆலமரத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா மேல் நோக்கிய வேர்கள் என்பது மேல போக போக பாத்தீங்கன்னாக்கா சின்னதா இருக்கும், கீழே வர வர என்ன ஆகும்னாக்கா அது கீழே பரவிவிடும். அதாவது ஒருவருடைய அதாவது பர்சனிசின், அதாவது ஒருவர் வந்து தர்மத்தின் வழியாக சென்றால், அவர் சத்துவகுணத்தில் இருந்தால் பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய எலிவேஷன் பாத்தீங்கன்னாக்கா மோட்சத்துக்காக அவர் வந்து பிரயத்னம் செய்கிறார் அப்படிங்கிறதுன்னு அர்த்தம். அதாவது they will enhance themselves, அந்த பாதையில முன்னேறி அவர்கள் சென்று கொண்டிருப்பார்கள். அதை எதுக்கு கம்பேர் பண்ணிருக்காங்கனாக்கா அந்த ஆழமரத்தினுடைய சென்டர் ஸ்டெம் இருக்கு இல்லைங்களா, அதோட மெயின் பிரான்ச்சுக்கு மெயின், அதாவது பாத்தீங்கன்னா உபகிளைகள் மெயின் கிளை அது சொல்றோம் இல்லைங்களா. சோ அந்த மூல கிளையோட வந்து பாத்தீங்கன்னாக்கா கம்பேர் பண்ணிருக்காங்க. அவங்கதான் அந்த டாப் மோஸ்ட் லேயருக்கு போயிட்டு பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த விரிஜா ரிவரை தாண்டி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய லோகத்திற்கு போகிறதுக்கான மார்க்க சுத்த சத்வ நிலை பிரேம பக்தி அதுல போயிட்டு they will enter into the பகவானுடைய திருநாடு வைகுண்டத்துக்கு செல்கிறார்கள். சோ அந்த மேல் நோக்கிய வேர்கள் கீழே வர வர பாத்தீங்கன்னாக்கா கீழே வந்து பாத்தீங்கன்னாக்கா கீழ் நோக்கி வரக்கூடிய கிளைகளும் நம்ம பாக்குறோம். சோ ஒருவருடைய எண்ணங்கள் எப்படின்னாக்கா ஒரு சத்துவகுணத்துல இருக்கக்கூடிய அவங்க எண்ணங்கள் வந்து ஒரே மாதிரி ஒரு நிலையில இருக்கும். அதே வந்து ரஜஸ்ல பாத்தீங்கன்னாக்கா பல்வேறு நிலைகள்ல அவர்களுடைய ஆலோசனைகள் இருக்கும். அததான் வந்து பாத்தீங்கன்னாக்கா உபகிளைகளுக்கு கம்பேர் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்டது பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே வந்து நம்ம வந்து அந்த ஸ்பெகுலேஷன், நம்மளுடைய தாட் ப்ராசஸ் நம்ம எந்த விதத்துல கண்டெம்ப்ளேட் பண்றோமோ அது என்ன ஆகும்னாக்கா நமக்கு பல்வேறு முறைகள், அதாவது வழிகள்ல நம்மளால திங்கிங் ப்ராசஸ் எடுத்துட்டு போவோம். அததான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த ஆலமரத்தினுடைய பல்வேறு கிளைகளுக்கு வந்து கம்பேர் பண்றோம் நம்ம வந்து. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா ஒரு செகண்ட் கமலேஷ், நான் வந்து 8:30 மணிக்கு போன் பண்றேன் இருமா, சரியா? ஓகே ஓகே ஓகே, நான் அப்புறம் கால் பண்றேன். ஓகே. சோ கீழ்நோக்கிய கிளைகள் வந்து நம்மளுடைய ஒவ்வொரு இந்த உயிர்வாழிகளினுடைய அவர்களுடைய ஆசைகளினுடைய விளைவு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள், பலன் நோக்கு செயல்கள், புலன் நுகர்ச்சி செயல்கள், அதனுடைய இதுதான் வந்து கீழ்நோக்கிய பிரான்ச்சஸ்க்கு வந்து சொல்லி இருக்கிறது. வேத பதங்களை பாத்தீங்கன்னாக்கா வேத பதங்கள் அனைத்துமே அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த மரத்தினுடைய அதாவது இலைகளை வந்து கம்பேர் பண்றோம் நம்ம. சோ இலைகளாகவும் கொண்ட ஓர் ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகின்றது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தான், அறிந்தவன் ஆகின்றான். சோ நம்ம இதை பத்தி நம்ம இன்னும் டீட்டெயிலா படிக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த இதுல சோ இந்த இது இந்த பக்கம் அந்த பக்கம் பகவான் இருக்கார். இங்க மேல டாப் மோஸ்ட் லேயருக்கு நம்ம வந்தோம்னாக்கா வில் பி ரீச்சிங், அதை கிராஸ் பண்ணி தான் நம்ம பகவானுடைய இருக்கிற இடத்துக்கு நம்ம போக முடியும். லிபரேஷன் ஆனான்னாக்கா அந்த பக்கம் தான் போகணும். ஆனா இதுல பாத்தீங்கன்னாக்கா இங்க பயஸ் ஆக்டிவிட்டிஸ் கொடுத்திருக்காங்க, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தர்மமான செயல்கள். இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா இங்க இம்பயஸ் ஆக்டிவிட்டிஸ் கொடுத்திருக்காங்க, அது பாத்தீங்கன்னாக்கா அதர்ம செயல்கள். அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா அனிமல்ஸ் இருக்கு, இங்க எல்லா சர்வ ஜீவராசிகளுமே இருக்கிறது தான் இந்த மரத்துல. அதாவது இந்த மரத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்தை நாம கம்பேர் பண்றோம். இந்த உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா அனைத்து ஜீவராசிகளும் இருக்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இந்த உயிர்வாழிகள் பாத்தீங்கன்னாக்கா போத் அதர்மம் தர்மம் கலந்து எல்லாமே இருக்கிறது தான் இந்த உலகம். சத்வகுணம், ரஜோகுணம், தமஸ் குணம், இது எல்லாமே வந்து கலந்ததுதான். இதுல எல்லா கலவையுமே இருக்கிறது தான் இது. அதே வந்து இங்க பாத்தீங்கன்னாக்கா ரிலிஜியாசிட்டின்னு கொடுத்திருக்காங்க, அதாவது பக்தியினுடைய மார்க்கத்துல போகும் பொழுது மேன்மேலும் முன்னேறி நம்ம இந்த
லிபரேஷன் மோடுக்கு போய் அந்த பக்கம் போகிறதுக்கான வழி. இங்க எக்கனாமிக் டெவலப்மெண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னாக்கா பலன் நோக்கு செயல்கள். சோ அது வந்து ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவங்க செய்யறது தான் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த பல இந்த புலன்களுடைய செயல்களை பற்றி சொல்றதுதான் இது. அதுக்கப்புறம் சென்ஸ் கிராட்டிபிகேஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா புலன்களின் செயல்கள், இது எல்லாமே இந்த மரத்துல இருக்கு. வேதிக் ஹிம்ஸ்னா வேத பதங்கள்னு சொல்றதுதான் வேதிக் ஹிம்ஸ். சோ இந்த இலைகள் அனைத்துமே வந்து நம்ம வேதங்களுக்கு கம்பேர் பண்ணிருக்கோம். இந்த மரத்தை இவ்வாறு அறியக்கூடிய ஒருவன் வந்து வேதங்களை அறிந்தவன் ஆகின்றான் அப்படின்ட்டு பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். சோ இதுக்கு கீழே பாத்தீங்கன்னாக்கா ஆலமரத்துல வேர்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அது எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு. அதே மாதிரிதான் நாம கூட இந்த பௌதிக உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள்ல நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா ஊறி போயிருக்கோம். நம்ம அந்த மரத்தையே வெட்டினாதான், அதாவது இந்த பௌதிக செயல்கள் மேல் இருக்கக்கூடிய பந்தத்தை நாம வெட்டினாதான் கண்டிப்பாக நமக்கு வந்து மோட்சத்துக்கான மார்க்கம் கிடைக்கிறது. எவ்வாறு இந்த ஆலமரத்தை நாம வந்து வெட்டுறோமோ மனதளவுல நம்ம வந்து இது எல்லாமே வந்து we need to compare analogy actually இதுங்க. சோ மரத்தை வெட்டினா நம்மளும் இந்த பற்றற்ற நிலைக்கு சென்று இருக்கின்றோம் என்பது அர்த்தம். சோ அதாவது நம்ம இந்த புலன் நுகர்ச்சி செயல்கள், அதுக்கப்புறம் பலன் நோக்கு செயல்கள், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து விடணும் அப்படிங்கிறது தான். அதாவது பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் தான் இதை வெட்ட முடியும். இதை வந்து பின்னாடி வர ஸ்லோகத்துல நம்ம பார்க்கலாம். अधश्चोर्ध्वं प्रसृतास्तस्य शाखा गुणप्रवृद्धा विषयप्रवालाः अधश्च मूलान्यनुसन्ततानि कर्मानुबन्धिनी मनुष्यलोके. எஸ், கர்மானுபந்தினி மனுஷ்யலோகே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம எல்லாமே கர்மங்களுக்குல பாத்தீங்கன்னாக்கா கட்டுப்பட்டவர்கள். அதாவது பலன் நோக்கு செயல்கள், கர்மம் என்றாலே பலன் நோக்கு செயல்கள் தான். அதுல நம்ம நிஷ்காம கர்மயோகம் போனாதான் நம்ம வந்து எந்த பலனையும் பார்க்காம செய்யறோம்னு அர்த்தம். அதே கர்மகாண்டா மோட்ல இருந்தா கண்டிப்பா நம்ம வந்து வித் எக்ஸ்பெக்டேஷன் தான் எல்லா செயல்களுமே செய்கின்றோம் என்ற அர்த்தம். சோ இந்த மரத்தின் கிளைகளை பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கையின் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு அதுதான் அவ்வளோ ஸ்ட்ராங். நீங்க ஆலமரத்தை எங்க முதல் எங்க முடிவு எங்கேயாவது நீங்க உங்களால பார்க்க முடியுமா? அதனுடைய வேர்கள் எந்த அளவுக்கு போயிருக்குன்றத வந்து உங்களால வந்து கண்டிப்பா கண்டுபிடிக்கவே முடியாது. 1000 ஆண்டுகள் இருக்கக்கூடிய ஆலமரங்கள் கூட உண்டு ஆக்சுவலி. சோ அவ்வளவு ஓல்டா இருக்கக்கூடிய ஆலமரங்கள் உண்டு. சோ அதனுடைய வேர்கள் வந்து எங்க வரைக்கும் போயிருக்குன்னு நம்மளால கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரிதான் மனிதனுடைய ஆசைகளும் பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல ஆலமரத்தினுடைய வேர்கள் எப்படி ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து உள்ள இருக்கோ அதே மாதிரிதான் நம்மளுடைய ஆசைகளும் நம் பந்தங்களும் இந்த இடத்துல நம்ம ஸ்ட்ராங்கா புடிச்சு வச்சுட்டு இருக்கோம் நம்ம. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. அதாவது கிளைகள் பாத்தீங்கன்னாக்கா மேல போகும், மேலையும் போகுது, சைட்லயும் வந்து பாத்தீங்கன்னா கீழ் நோக்கி வர்றது. அந்த மேல போறது பாத்தீங்கன்னாக்கா தட் இஸ் கம்பேர்ட். அது யாரு எதோட கம்பேர் பண்ணிருக்காங்கனாக்கா இந்த சத்வகுணம், இந்த சுத்த சத்வம், அந்த பிரம்ம நிலை அடைந்தவர்கள் அவங்க வந்து பாத்தீங்கன்னா விடுதலை அடைந்த ஆத்மாக்களாக அந்த விரிஜாரிவரை கடந்து பகவான் கிட்ட போகிறதுக்கான மார்க்கத்துக்காக ரெடியா இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் அது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இந்த உபகிளைகள் பாத்தீங்கன்னாக்கா புலனின்ப விஷயங்கள் ஆகும். அதாவது பாத்தீங்கன்னா சென்ஸ் கிராட்டிபிகேஷன். நாம இந்த ஞானேந்திரியங்களுக்கு என்னென்ன செயல்கள் கொடுக்கிறோமோ அது எல்லாமே வந்து புலனின்பம் விஷயங்கள் தான். சோ கண்ணால கெட்டதை பாக்குறோம்னா we are giving this eye for that vision, and the vision வந்து அதுக்கு நாம பயன்படுத்துறோம்ன்ற அர்த்தம். சோ அதுக்கப்புறம் வந்து காதால கெட்டதெல்லாம் கேட்கிறோம் இல்லைங்களா? சோ யாராவது வந்து திட்டின்டே இருந்தா கூட அதை கூட நம்ம வந்து கேட்டுட்டே தான் இருப்போம் நம்ம வந்து. சோ அந்த மாதிரி இன்னொருத்தர் சண்டை போடுறாங்களா அதையும் போய் வந்து நம்ம வந்து அடுத்தவர்கள் சண்டை போடுறதையும் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு காட்சி மாதிரிதான் போய் நின்று பார்த்துட்டு இருப்போம். விலகிறதுக்கு போறதை விட அங்க என்ன நடக்குதுன்றதான் மெயினா நம்ம பார்த்துட்டு இருப்போம். தட்ஸ் ஹவ் ஆக்சுவலி திஸ் கண்ணும் காதும் பாத்தீங்கன்னாக்கா அந்த இது அதுக்கு மேற்பட்டு இருக்கிறதுலே வர்ஸ்ட் எதுன்னா இந்த நாக்கு தான். ஸோ இந்த நாக்கு எப்படி வேணாலும் பேசிடும். ஸோ ஒருத்தரை வந்து இழிவாகவும் பேசும், இமிடியேட்டா புகழ்ந்தும் பேசும். அந்த அளவுக்கு இந்த நாக்கு வந்து ட்விஸ்டிங். ஸோ இந்த புலன்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரைட்டு, அதாவது கரெக்டா வேலை செஞ்சா நமக்கு எந்த ப்ராப்ளமே கிடையாது. ஆனா நம்ம மனசுல என்ன தோன்றதோ அது எல்லாமே இந்த புலன்கள் வந்து எக்ஸிக்யூட் பண்ணிடும். அததான் வந்தீங்க நம்ம வந்து உபகிளைகளுக்கு சம்பந்தப்படுத்தி இருக்கிறார்கள். சோ உபகிளைகள் புலனின்ப விஷயங்கள் ஆகும். இம்மரத்திலுள்ள கீழ்நோக்கி செல்லும் வேர்கள்,
ரொம்ப அதாவது மேல இருந்து அந்த விழுதுகள் பாத்தீங்கன்னாக்கா மேல போக போக குறுகலா இருக்கும். ஆனா கீழே வரும்போது பாத்தீங்கன்னாக்கா அகலமா விரிஞ்சிடும். அந்த அளவுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பலநோக்கு செயல்களோட நம்ம வந்து ஒட்டி போயிருக்கோம்னு அர்த்தம். வில் பி ஃபேவரிங் டுவர்ட்ஸ் தட். அதாவது நமக்கு ஒரு லாபம் இல்லாம எந்த வேலையுமே செய்ய மாட்டோம். அந்த குணம் வந்து நமக்கு பாத்தீங்கன்னாக்கா பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளது. ஸ்ட்ராங்கா வந்து பிடிச்சு வச்சிருக்கோம் நம்ம. எஸ். न रूपमस्येह तथोपलभ्यते नान्तो न चादिर्न न सम्प्रतिष्ठा अश्वत्थमेनं सुविरूढमूलमसङ्घशस्त्रेण दृढेन चित्वा 14 அதையும் படிச்சிடும் 4வது 4 கூட படிச்சோம். ततः पदं तत् परिमार्गितव्यं यस्मिनाता न निवर्तन्ति भूयः तमेव चाद्यं पुरुषं प्रपद्ये यत प्रवृत्ति प्रसृता पुराणी. எஸ், நான் முன்னவே சொன்ன மாதிரி இந்த மரத்தினுடைய உண்மை உருவம் இந்த உலகத்தில் காணப்படக்கூடியது அல்ல. நாம பாக்குறதே வந்து பிம்பம் தான். இது ஒரு மாயை உலகம். அதே மாதிரிதான் இந்த மரமும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாயை தான். நமக்கு வந்து இங்க இருக்கிறது ரியல் ட்ரீ கிடையாது. இட் இஸ் அ ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் த ஒரிஜினல் ட்ரீ. சோ இது எங்கே முடிகின்றது, எங்க தொடங்குது, எங்க முடியறதுன்னு நம்மளால கண்டிப்பா வந்து இந்த புவியிலே வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. எங்கே தொடங்குகின்றது, எங்கே முடிகின்றது, அதனுடைய அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்று யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனா வேதங்கள்ல பிரகாரம் பாத்தீங்கன்னா அது ஆணி வேர் பிரம்மலோகத்திலிருந்து தான் வர்றதுன்றத வந்து சொல்றாங்க. ஆனால் பலமாக வேரூன்றி உள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய இந்த மரத்தை வந்து நம்ம வந்து பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் வெட்டி, அதாவது நம்மளுடைய ஆசைகள். சோ இதுக்கு பேரு, இந்த மரத்துக்கு பேரு பாத்தீங்கன்னாக்கா டிசையர் ட்ரீ அப்படின்னு. சோ அந்த மரத்தை வந்து நாம வந்து மனதுல வந்து நம்ம வந்து பற்றின்மை என்னும் ஆயுதத்தால வெட்டி சாய்க்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்தும் எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ, அதாவது விரிவாக்கங்கள் நாம் கூட பார்த்தோம் இல்லையா, இன்கார்னேஷன்ஸ். மேல வந்து டைரக்ட், இங்க இன்டைரக்ட். இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அவதாரங்கள், அங்க விலாச விரிவாக்கங்கள் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். சோ அதாவது நம்ம வந்து பேசிக்கலி பக்தியை நாம வளர்த்து கொள்ளணும். அதுதான் இந்த 2 ஸ்லோகத்தினுடைய அவுட்கம் நமக்கு தெரிஞ்சது. பக்தி இருந்தா பிரத்யேகமா நம்ம எதையுமே இங்க ட்ரை பண்ண வேண்டியதே இல்லை. ஆட்டோமேட்டிக்கா இதெல்லாம் நம்ம கிட்ட இருந்து தானாவே போயிடும். அதே மாதிரி பகவான் கிட்ட நம்ம மனசளவுல சரணடையணும்ட்டு செய்ய எந்த ஒரு பிரத்யேகமா அந்த செயல் செய்ய வேண்டியதே இல்லை. நம்ம மனது தானாகவே அவரிடம் நாடி சரணாகதி அடைந்து விடும். நீங்க அதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா வேலை செய்ய வேண்டியதே இல்லை. பக்தி ஒண்ணு மட்டும் நம்ம வந்து நம்பிக்கையோடும் அதை அக்செப்ட் பண்ணிட்டு போகணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி இது அவுட்கம்ஸ் எல்லாமே தானாக நடக்கும். ஆக்சுவலி எஸ். 5வது வாசிங்க. निर्माण मोहाजित संघ दोषा अध्यात्म नित्या विनिवृत्त कामाः द्वन्द्वैर्विमुक्ताः सुख दुःख संयैर् गच्छन्त्य मूढा पदमव्ययं तत्. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பொய் கௌரவம், போலி கௌரவம், அதாவது பகட்டான கௌரவம் நமக்கு அவசரமே இல்லை இல்லைங்களா. எவ்ரிவன், எல்லாருமே இறந்த பிறகு இந்த மண்ணுக்கு தான் சொந்தம். அப்படி இருக்கும் பொழுது there is no, பகவான் யாரையுமே வந்து உயர்ந்தவனா இருக்கிறவன ஒரு இடத்துலயும் இல்ல தாழ்ந்தவனா இருக்கிற ஒரு இடத்துலயும் எங்கேயுமே அவர் சொல்லவே இல்லை. அவர் செய்யவும் இல்லை. அவருடைய கர்மங்கள், ஒவ்வொருவருடைய கர்மங்கள் மட்டும்தான் அவர்கள் உயர்ந்தவர்களா தாழ்ந்தவர்களான்னு எவாலுவேட் பண்ண முடியும். சோ அப்படி இருக்கும் பொழுது இங்க வந்து செல்வத்தாலேயோ இல்ல வேறொரு குணத்தாலேயோ வந்து நம்ம வந்து பகட்டாக நம்மள வந்து காட்டிக்க வேண்டிய அவசியமே கிடையாது ஆக்சுவலி. அதனால எந்த ஒரு லாபமும் கிடையாது. மயக்கம் மற்றும் தவறான சங்கத்திலிருந்து, மயக்கம் என்பது பாத்தீங்கன்னா அறியாமை தான் பேசிக்கலி. அதாவது எப்பொழுதுமே மயங்கிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆத்மா வந்து சிந்திக்கும் திறனை இழந்து இருக்கும் ஆக்சுவலி. ஏன்னா அவர்கள் எப்பொழுதுமே போதைக்கு அடிமையாக இருப்பார்கள். மற்றும் தவறான சங்கம், அதாவது பேட் அசோசியேஷன் ஆக்சுவலி. ஃபார் எக்ஸாம்பிள் ஏத்திஸ்ட், கடவுள் என்பரே இல்லை அப்படின்னு சொல்றவங்களோட அசோசியேஷன் வச்சுக்கிறது. விடுபட்டு நித்தியத்தை புரிந்து கொண்டு, அதாவது எது பர்மனன்ட் அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் இது பர்மனன்ட் கிடையாது. நம்ம எல்லாருமே ஒரு விசிட்டுக்கு வந்திருக்கோம், போக வேண்டிய இடமே வேற. பௌதிக காமத்தை நிறுத்திவிட்டு இந்த உலகத்திற்கு சம்பந்தப்பட்ட செயல்கள் மேல்
இருக்கக்கூடிய அளவில்லாத மோகம், அதை வந்து நாம கண்டிப்பாக வந்து விடுபட வேண்டும். இன்பம் துன்பம் என்னும் இருமையை ஒழித்து, அதாவது இன்பமும் துன்பமும் வந்து கண்டிப்பாக இந்த வாழ்க்கையில உண்டு அப்படிங்கறது வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதை எதிர்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே பயப்படக்கூடாது ஆக்சுவலி. ஸோ எந்த ஒரு சுச்சுவேஷனையுமே வந்து ஃபேஸ் பண்றதுக்கு தான் நம்ம வந்து ட்ரை பண்ணணும் ஆக்சுவலி. அதுக்கு பயந்துட்டு நம்ம வந்து பார்த்துட்டு தூரம் ஒதுங்கிடக்கூடாது. அது மிகவும் தவறான இது. யூ ஹாவ் டு ஃபேஸ் இட், யூ ஹாவ் டு ஃபேஸ் இட். ஸோ அது மிகவும் முக்கியமான ஒன்று. மயக்கமுறாமல் இருப்பவர்களும், அதாவது இந்த டெலியூஷன் மோடு போகாம, அதாவது பயத்தினால பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த நிலைக்கு தள்ளப்படுவார்கள். கன்ஃபியூஷன், இது எல்லாமே வந்து வர்றதுதான். பரம புருஷரிடம் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகின்றனர். சோ பகவானிடம் சரணடையறதுக்கான மார்க்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி ஒன்றே மார்க்கம் ஆக்சுவலி. வேற எதுவுமே மார்க்கம் கிடையாது. சோ அதை தவிர்த்து நம்ம வேற எதுவுமே ட்ரை பண்ணாலும் நம்மளால கண்டிப்பாக சரணாகதி என்ற நிலைக்கு நம்மளால் போகவும் முடியாது. சரணாகதி என்பது நம்மளுடைய மனதின் கொள்ளும் நிலைதான். அதாவது பக்தியினுடைய பிரபாவம் எப்படி போகின்றதோ அதற்கேற்றாற் போலதான் பகவானிடத்துல நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து சரணாகதி அடைந்திருக்கோன்றத நம்மளால எவாலுவேஷன் பண்ணிக்க முடியும். சோ இது வந்து இன்டர்னலி எவ்ரி இண்டிவிஜுவல் நம்மளே வந்து எவாலுவேஷன் பண்ணிக்கணும். அது யாருமே வந்து அடுத்தவர்கள் நமக்கு சொல்ல வேண்டியதில்லை. அவர் பக்தி ரொம்ப பண்றார், நான் கம்மியா பண்றேன் அப்படிங்கிற கம்பாரிசன் ஒருவருடைய பக்தி இன்னொருத்தர் வந்து மெஷர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சோ பகவான் மெஷர் பண்ணா போறோம். இவனுக்கு எவ்வளவு பக்தி இருக்குன்றது அவருக்கு மட்டும் தெரிஞ்சா போறோம். நம்ம யாருக்குமே வந்து காட்ட வேண்டிய அவசியமும் கிடையாது. யூ டூ யுவர் பக்தி அண்ட் லிவ் இட் டு காட். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. எஸ், 6th. न तद्भासयते सूर्यो न शशाङ्को न पावकः यद्गत्वा न निवर्तन्ते तद्धाम परमं मम. சோ எனது இந்த பரம வாசஸ்தலம் பகவானுடைய வாசஸ்தலம் ஆக்சுவலி சூரியனாலோ சந்திரனாலோ அல்லது நெருப்பினாலோ பாத்தீங்கன்னாக்கா ஒளி ஊட்டப்படுவது கிடையாது. அதாவது நேச்சுரல் இலுமினேஷன், எப்பொழுதுமே பிரகாசமாக இருக்கக்கூடிய ஸ்தலம் தான் நம்மளுடைய வைகுண்டம், கோலோகம் எல்லாமே. சோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சூரியன் வந்து அங்க உதிக்கணும், இல்ல சந்திரன் நைட்ல வந்து வெளிச்சம் காட்டணும், அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. பிரத்யேகமா நெருப்பு எரிஞ்சுட்டே இருக்கணும், அப்பதான் இருட்டு இருக்காது. அது எப்பொழுதுமே ஒளிமயமா இருக்கக்கூடிய ஸ்தலம். அதனை அடைபவர்கள் ஒருபொழுதும் இந்த ஜட உலகத்திற்கு திரும்புவது கிடையாது. தத்தாம பரமம் மம அப்படின்ட்டு பகவான் கிளியரா சொல்லிட்டாராங்க. சோ இந்த உலகத்திற்கு நாம இந்த பௌதிக உலகத்திற்கு திரும்புவது கிடையாது அப்படின்ட்டு. திஸ் இஸ் த வெரி நைஸ் அனிமேஷன். ஸோ அதாவது நேச்சுரல் இலிமினேஷனுக்காக பண்ணது. ஸோ வெரி நைஸ் அனிமேஷன் பண்ணியிருக்காங்க. எஸ், 7th ஸ்லோகம் வாசி. ममैवांशो जीवलोके जीवभूतः सनातनः मनश्षष्ठानि इन्द्रियाणि प्रकृतिस्थानि कर्षति. எஸ், மனஷஷ்டானி சஷ்டானி இந்திரியாணி. சஷ்டா என்றால் 6 இல்லைங்களா? மனம் உட்பட 6 புலன்கள், அதாவது இந்த 5 ஞானேந்திரியங்களும் அதோட சேர்ந்து மனசு. சோ இவங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் நாம எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்கள் தான். ஒரு சிலர் தான் என்ன ஆகுவாங்கன்னா they will get elevated. இந்த உலகத்துல வாழும் பொழுதே அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடைந்த ஆத்மாக்களாக இருந்து பகவானிடத்தில் சேர்கிறார்கள். சில பேர் இறக்கும் தருவாயில் விடுதலை அடைகிறார்கள். சில பேர் வந்து இங்கிருக்கும் பொழுதே பாத்தீங்கன்னாக்கா பகவானை பார்க்கக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் அவங்களுக்கு கிடைக்கிறது. சோ இந்த மாதிரி மிச்சம் இருக்கிறவங்க எல்லாருமே நாம எல்லாருமே கூட கட்டுண்ட ஆத்மாக்கள் தான். நம்ம இன்னும் அந்த நிலைக்கு போகல. we are all sailing in the same boat. சோ இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் எனது நித்தியமான அம்சமானவர்கள். அதாவது பாத்தீங்கன்னா எட்டர்னல் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் ஹிம், அவருடைய அம்சம் நாம் எல்லாருமே. ஆத்ம ரூபத்துல பகவான் பாத்தீங்கன்னாக்கா நாம் எல்லாருக்கும் ஜீவாத்மா சொரூபம் பகவான் தான் அப்படிங்கறத வந்து நம்ம முன்னாடி கூட படிச்சிருக்கோம். சோ அதான் அந்த நித்தியமான அம்சம் வந்து நமக்கும் பகவானுக்கும் காமனா இருக்கக்கூடிய ஒரு குவாலிட்டி. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் இந்த 3 குணங்களாலதான் நம்ம இந்த உலகத்துல வந்து கட்டுண்ட ஆத்மாக்களாக ஆகிவிடுகின்றோம். மனம் உட்பட 6 புலன்களுடன், அதாவது மனம் பிளஸ் இந்த 5 ஞானேந்திரியங்கள், கண், காது, நாக்கு, அதுக்கப்புறம் வந்து கை, தொடு புலன். சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நாசி, இந்த 5ம் பிளஸ் மனது, இது கலந்ததுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த 6ஐயும் வச்சுட்டு தான் நம்ம வந்து என்ன பண்றோம்,
நம்ம வந்து கடினமாக சிரமப்படுகின்றோம். ஏன்னா மனசு எங்கெங்கயோ போகிறது, அதுக்கேற்ற மாதிரி இந்த புலன்களும் செயல்பட தொடங்கி விடுகிறது. அதனுடைய விளைவுகள் அனைத்தும் நமக்கு வந்து இருமைகளாக வந்து நமக்கு பேலன்ஸ்ல வந்து நிக்கிறது. சோ அதனாலதான் நம்ம எப்பவுமே மனதை அடக்கினால் ஆப்வியஸ்லி நம்ம வந்து புலன்களுடைய செயல்களையும் நம்மளால அடக்க முடியும். ஆனா அதுக்காக நம்ம வந்து ஒரு ஞானியாகவோ யோகியாகவோ ஆகிறதுக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு கிடையாது. ஆனா பக்தி எல்லாருமே செய்யலாம். அது வந்து நம்ம பண்றது. when compared to ஞானி அண்ட் யோகி, பக்தி இஸ் ஈஸி ப்ராசஸ். ஆனா அதுல ஒரு கடினம் என்னன்னாக்கா, நாம எப்பொழுதுமே பிராக்டிஸ் பண்ணணும். தட் இஸ் த ஒன் திங். அந்த என்னது தீர்க்கமான அந்த இது திடமான மனசு இருக்கணும். டெய்லி ரொட்டீன் என்றது நமக்கு இது அப்படிங்கறது வந்து மனசுல ஏத்துண்டு செய்யணும். இது பக்தியா நினைச்சிட்டு செய்யணும். அதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று. எஸ் 8th வாசிங்க. शरीरं यदवाप्नोति यच्चाप्युत्क्रामतीश्वरः गृहीत्वैतानि संयाति वायुर्गन्धानिवाशयात्. எஸ் வாயுர் கந்தான் இவாஷயாத். காற்று எவ்வாறு நறுமணத்தை தாங்கிச் செல்கின்றதோ, சோ அதே போலதான் இந்த ஜடகுலகத்தில் இருக்கக்கூடிய இந்த உடல், இந்த உயிர் வாழியும் ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு பாத்தீங்கன்னாக்கா என்னென்ன எடுத்துட்டு போறதுன்னு இங்கே சொல்லியிருக்காங்க. தி ஸ்லோகம் யூ ப்ளீஸ் மேக் எ நோட் ஆஃப் இட். 15.8 ஸ்லோகம். உடலுக்கு, அதாவது மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை, இந்த உலக வாழ்க்கையில நாம் இருந்தப்போ எத்தனையோ அப்டக்கல்ஸ், எத்தனையோ தாட் ப்ராசஸ், எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினைச்சிருப்போம், எப்படியெல்லாமோ இருந்திருப்போம். ஆனா சிலது வந்து நிறைவேறாம போயிருக்கும். அந்த மாதிரியான உணர்வுகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா உணர்வுகளை சுமந்து செல்கின்றான். அந்த ஷட்டில் பாடி அந்த ஆத்மாவோட செல்கிறது. இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறு ஒரு உடலை ஏற்பதற்காக இந்த உடலை, எப்பொழுது இந்த உடல் வந்து இந்த ஆத்மாவை தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இல்லாம போகிறதோ அப்பொழுது இந்த ஜீவன் வந்து இந்த உடலை விட்டு செல்கிறது. ஏன்னா வயோதிகம் மற்றும் இந்த நோய், இதனால என்ன ஆகுதுனாக்கா இந்த ஆத்மாவை நம்மளால தாங்கக்கூடிய சக்தி நமக்கு இருப்பதில்லை. தட் இஸ் ஒன் ரீசன். ரெண்டாவது பாத்தீங்கன்னாக்கா இன்னொன்னு வந்து நம்ம என்னென்ன உணர்வுகள் இருந்ததோ அது அனைத்துமே வந்து இந்த ஷட்டில் பாடியோட வந்து நம்ம எடுத்துட்டு போகிறோம். அதனாலதான் அடுத்த பிறவியில பாத்தீங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட உடல் வந்து ஒரு கண், காது, மூக்கு, இந்த மாதிரி எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நிறம், இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பெண்டிங் உணர்வுகள்ல இருந்துதான் இன்னொரு உடல் நமக்கு கிடைக்கின்றது. அந்த உடலினுடைய வடிவமும் இந்த உணர்வுகளினுடைய அவுட்கம் தான். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எதுக்கு நான் ஷார்ட்டா இருக்கேன், எதுக்கு நான் டாலா இல்லை, எதுக்கு நான் கருப்பா இருக்கேன், எதுக்கு பிறவிலே சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்க ஊனம், இது எல்லாமே எதுக்குன்னா இது எல்லாமே அவரவர்களுடைய உணர்வுகளுடைய பெண்டிங் உணர்வுகள். அது வந்து இந்த ஷட்டில் பாடி. இன்னொன்னு, இந்த உடலை விட்டு சென்ற பிறகு இந்த ஆன்மாவில வந்து எந்த ஒரு நன்னிலையும் ஏற்படாது. வேறு ஒரு உடலை எடுத்த பிறகுதான் அதுலதான் அந்த நன்னிலை அடைய முடியும். அது வரைக்கும் என்ன கர்மங்கள் செய்திருந்ததோ, சொர்க்கமோ நரகத்துக்கோ போய் அந்த இரண்டு இருமைகள்ல ஏதாவது பேலன்ஸ் கம்மியா இருக்குமே ஒழிய மேன்மை ஒன்றும் அடைந்திருக்காது அந்த ஆத்மா. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 9th ஸ்லோகம் வாசி. श्रोत्रं चक्षुस्पर्शनं च रसनं घ्राणमेव च अधिष्ठाय मनश्चायं விஷயானுபசேவதே. எஸ், இவ்வாறு வேறு ஒரு ஸ்தூல உடலை பெறும் பொழுது, அதாவது மீண்டும் ஒரு இந்த கிராஸ் பாடி உயிர் வாழி பெறும் பொழுது மனதை மையமாக கொண்டுள்ள, இதையும் 15.8 and 9 ரொம்ப இம்பார்ட்டன்டான ஸ்லோகம். இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு லைஃப் என்ன, நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படிங்கறது எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று ஆக்சுவலி. சோ ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுபுலன், அதாவது த டச், வார்மத் எல்லாமே, அதாவது காணக்கூடிய பார்வை, இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஆகியவற்றை அவன் அடைகின்றான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கிறான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா சிலது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பிறவி குணம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா. அந்த சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய ஆசைகளே டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த மாதிரி கூட ஒரு மனுஷன் இருப்பாங்களா அப்படின்னு நம்ம நிறைய இடத்துல நம்ம யோசிச்சிருப்போம். ஆனா உண்மையிலே அது எல்லாமே அவனுடைய தவறு கிடையாது. அவன் பூர்வீக கர்மங்களுடைய விளைவுகள் தான். he has been born like that. ஏன்னா உலகமே ஒரு பக்கம் யோசிச்சாக்கா ஒருத்தர் வந்து அவனுடைய இதுலயே வந்து ஒரு யோசனையில இருப்பான். he will be different. சோ அந்த மாதிரி ஒரு பிஹேவியர் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா டிஸ்டிங்க்ட் பிஹேவியர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த ரூட் காஸ் வந்து இதுதான்.
ஸோ ஏன்னா அவர்களுடைய பூர்வ ஜென்ம கர்மங்களுக்கு ஏற்ற மாதிரியும் அவர்களுடைய என்னென்ன ஆலோசனைகள் வாட் ஆர் த தாட் ப்ராசஸ் பெண்டிங் இருந்ததோ அது கேட்டார் மேலதான் அவங்களுடைய உடல் அமைப்பும் எல்லாமே அவர்களுக்கு கிடைக்கும். இது நாம தெரிஞ்சுக்கணும். 15.8 and 9 நம்ம கண்டிப்பா நோட் பண்ணி வச்சுக்கணும். எஸ் 10 வாசிங்க. உத்கிராமந்தம் ஸ்திதம் வாபி புஜ்ஜானம் வா கிருணான்விதம் விமூடா நானு பஷ்யந்தி பஷ்யந்தி ஞான சக்ஷுஷः. எஸ் இப்போ வந்து நம்ம 3 விதமான குணங்களை பற்றி நம்ம பேசணும் இல்லைங்களா? சத்துவ குணத்துல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா they will be able to visualize actually. பாத்தீங்கன்னாக்கா இது எதனாலன்றது அவங்களால புரிஞ்சுக்க முடியும். அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா மோட் ஆஃப் இக்னரன்ஸ் அறியாமையில் இருக்கக்கூடியவர்கள் ஃபுலிஷ்னஸ் அதாவது பாத்தீங்கன்னா திங்கிங் எபிலிட்டியே இல்லாதவங்க பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்டவர்கள் அவர்கள் இந்த உடலை எவ்வாறு விடுகிறார்கள் இன்னொரு உடலை எவ்வாறு ஏற்கிறார்கள் அப்படிங்கிற ஞானம் எல்லாம் அவர்களுக்கு இருக்காது. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆத்மா என்ற ஞானம் கூட இருக்காது அவங்களுக்கு. அப்படி ஒன்று இருக்குன்ற கூட அவங்களுக்கு புரியாது. ஸோ அதுதான் வந்து உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகின்றான் என்பதையோ இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்து கொண்டுள்ளான். சில சமயம் அவர்கள் வந்து மிகவும் கடினமான சுச்சுவேஷன்ல தான் இருப்பாங்க. ஏதோ ஒரு ஊனமாவோ ஆனா எதுக்காக நமக்கு ஊனம் வந்தது அப்படிங்கிற அந்த ரீசன் எல்லாம் அவங்களை அனலைஸ் கூட பண்ண மாட்டாங்க. தட் இஸ் த திங். ஏன்னா ஏன் இது வந்து பிறவியிலே வந்தது எதுக்கு அப்படின்னாக்க பூர்வ ஜென்ம கர்மங்களுடைய விளைவு தான். அட்லீஸ்ட் இந்த ஜென்மத்திலேயாவது நம்ம நற்கர்மங்கள் செய்யணும்ன்ற அந்த மனசு வரணும். ஸோ யாருக்குமே வந்து எல்லாருமே டிஃபிஷியன்டோடு தான் நம்ம பிறந்திருக்கோம். ஆனா என்ன டிஃபிஷியன்ட் நம்ம கிட்ட அதை வந்து நம்ம வந்து எதுக்காக இது வந்திருக்கும் நாம ஏதோ கர்மம் செஞ்சதுனாலதான் வந்திருக்கு அப்படிங்கிற அந்த ஆலோசனை வந்து மேலும் யாருக்கும் வந்து கெடுதல் செய்யாமல் நம்மளால முடிஞ்ச நன்மைகளை நாம செய்து போகணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டிய ஒன்று ஆக்சுவலி. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த சத்துவ குணத்துல மேலோங்கி இருப்பவர்கள் அவர்கள் ஞானத்தில் எப்பொழுதுமே பயிற்சி பெற்றிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் இவை அனைத்தையுமே காண முடியும். இது எதனாலன்றது வந்து அவங்களால வந்து புரிஞ்சுக்கவும் முடியும் அறியவும் முடியும் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எப்படி இங்க பாத்தீங்கன்னா ஒரு கார் மெக்கானிக் வந்து ஏதாவது ஒரு ரிப்பேர் ஒர்க் வந்தா எந்த பார்ட்ல வந்து இந்த இஷ்யூ இருந்தா இந்த மாதிரி பிஹேவியர் வரும்ன்றது வந்து தெரியறதோ அதே மாதிரிதான் நமக்கு உடல்ல என்ன ப்ராப்ளம்ன்றது நாம தெரிஞ்சுக்கிறது வந்து பூர்வ ஜென்மத்துல என்ன செஞ்சிருக்கோன்ற அந்த ரீசன் வந்து நமக்கு புரிய வரும். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. எஸ் யதந்தோ யோகினश्चैनं பஷ்யந்த்யாத்மன்யவஸ்திதம் யதந்தோப்யக்ருதாத்மானோ நைனம் பஷ்யந்த்யசேதசः. செல்ஃப் ரியலைசேஷன் அதாவது ஆன்ம உணர்வுல யார் ஒருவர் நிலை பெற்று இருக்கின்றார்களோ அவர்களால் அனைத்தையுமே அவர்களை சுற்றி என்ன நடக்கிறது அதுக்கப்புறம் வந்து தான் யார் இது எல்லாமே நாம் எதுக்கு இந்த கஷ்டத்தை நம்ம வந்து அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே நம்ம முற்பிறவியில வந்து அதாவது எல்லாருமே we are prone to do the mistakes இல்லைங்களா? நல்ல கர்மங்களும் செஞ்சிருப்போம் கெட்ட கர்மங்களும் செஞ்சிருப்போம். ஆனா ஒருவர் இந்த சத்துவ குணத்துல மேலோங்கின பிறகு அவர்கள் இந்த ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா துர்க்கர்மங்கள் செய்யறதுக்கு அவங்க வாய்ப்பே இருக்காது. ஏன்னா அதை செய்யறதுக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த நாலேஜ் வந்து வந்துடும். இது தவறு என்று அவங்களுக்கு அந்த ஆலோசனை வந்துடும். they will not proceed further. ஸோ அவங்களால முடிஞ்ச நல்லது மட்டும்தான் அவங்க செய்வாங்க. ஆனா இந்த ஜென்மத்துல வந்து கஷ்டப்படுவாங்க. அவங்க கஷ்டப்படுறது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ரியலைசேஷன் கண்டிப்பாக வரும். நம்ம போன ஜென்மத்துல என்னோ பண்ணியிருக்கோம் அதனாலதான் நம்ம இப்ப வந்து கஷ்டப்படுறோம். பகவானே எனக்கு ஒரு இதுக்கான விமோசனத்தை கொடுன்னு கூட சில பேர் கேட்கக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ இந்த மாதிரி குணாதிசயங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்துல மேனவங்களுக்கு சில பேர் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு எஸ் இந்த ஜென்மத்துல இதை கிளியர் பண்ணிடுறதுதான் பெஸ்ட் அதையும் மறுபடியும் எடுத்துட்டு போய் வந்து நம்ம வந்து இன்னொரு ஜென்மத்துல அனுபவிக்கணுமா எதையுமே நம்ம டிராக் தான் பண்ணலாம் போஸ்ட்போன் மட்டும்தான் பண்ண முடியும். ஆனா அது வந்து ஃபேஸ் பண்ணணும்ன்றது கண்டிப்பா நம்ம வந்து அனுபவித்து தான் ஆக வேண்டும். ஆனா பகவானுடைய கருணை இருந்தா நிறைய கஷ்டத்தை வந்து அதை தாங்கக்கூடிய கெப்பாசிட்டியோட நம்ம எடுத்துட்டு போகலாம். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. சோ தன் உணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில பாத்தீங்கன்னாக்கா ஐ திங்க் ரமண மகரிஷி கூட பாத்தீங்கன்னாக்கா அவரு இறக்கும் பொழுது ஐ திங்க் அவர் கேன்சர் அப்படி அதுலதான் இறந்தார் ஆக்சுவலி. ஸோ அவர் அவ்வளோ பெரிய ஞானியா இருந்து இறந்தவர் தான். ஆனா இந்த உலகத்துல அவர் அதை கஷ்டப்பட்டு தான் போகணும் அப்படிங்கிறது விதி இருந்ததை வந்து அவர் வந்து மாத்தி அமைக்கல. விதியை வந்து நம்ம மாத்தி அமைக்கணும்னு முயற்சி செய்யவே கூடாது. என்னைக்கு இருந்தாலும் அதை நம்ம ஃபேஸ் பண்ணி ஆகணும். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த சமயத்திலே அதை புரிஞ்சுட்டு ஃபேஸ் பண்ணணும்னா தட் இஸ் குட். நம்ம அதை கிளியர் பண்ணிட்டு போயிடலாம்.
அதுதான் மிகவும் நன்மையை பயக்கும். சோ ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தால் கூட என்ன நடக்கின்றது என்பதை காண இயலாது. அதாவது இக்னரன்ஸ்ல இருக்கக்கூடியவங்க, அறியாமல் இருப்பவங்க செய்யக்கூடிய செயல் தான் இது. ஆக்சுவலி அவர்களுக்கு என்னதான் நடக்கிறதுன்றது அவங்களால புரியாது. கஷ்டம் வந்தாலே அவங்களால தாங்கிக்க முடியாது, எஸ்பெஷலி ரஜோகுணம். அதுக்கு ஒரு சொல்யூஷன் இமீடியட்டா வந்துடணும் அவங்களுக்கு. தட் இஸ் ஹவு. இப்போ ஏதோ ஒரு வியாதி வந்துருச்சுன்னா ஹாஸ்பிட்டல் போன உடனே டாக்டர் இவங்களுக்கு உடனடியாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துடணும், அட்மிஷன் கொடுத்துடணும். மெயினா பெயின் ரெக்கவரி ஆயிடணும். எல்லாமே இமீடியட் எல்லாமே they will not able to tolerate. ஸோ அந்த மாதிரி இது. ஸோ அது எப்பொழுதுமே நல்லது கிடையாது. ஸோ we have to wait. அந்த பொறுமை, வலி தாங்குற இது, மனசு எல்லாமே நமக்கு வேண்டும். அந்த திடமான மனது இருந்தாதான் லைஃப்ல ஏன்னா இந்த லைஃப் எல்லாருக்குமே கஷ்டம்தான். அப்படி இருக்கும்போது நாம ஒருத்தர் தான் கஷ்டப்படுறோம்னு நினைக்க கூடாது. எவ்ரி ஒன் இஸ் சஃபரிங் அப்படின்னு நினைச்சோம்னா ஆட்டோமேட்டிக்கலி we will balance actually. Yes. 12வது ஸ்லோகம் வாசிங்க. यदादित्यद्गतं तेजो जगद्भासयतेऽखिलं यच्चन्द्रमसि यच्चाग्नौ तत्तेजो विद्धि मामकम्. எஸ், இங்க பாத்தீங்கன்னாக்கா உலகம் முழுவதிலும் ஆதித்ய கதம் தேஜஸ், அதாவது சூரியனுடைய பிரகாசம், சந்திரனுடைய பிரகாசமும் சூரியனுடைய பிரகாசம், சந்திரமசி, இந்த சந்திரனும் சூரியனும் அவர்களுடைய பிரகாசம் பாத்தீங்கன்னாக்கா பகவானிடத்திலிருந்தே வருகிறது அப்படின்ட்டு பகவான் இங்க சொல்லியிருக்கார். உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசமும் என்னிடமிருந்தே வருகின்றன. மேலும் சந்திரனுடைய பிரகாசமும் பாத்தீங்கன்னாக்கா நெருப்பின் பிரகாசம் கூட, ஒரு அக்னியினுடைய ஜுவாலையில வரக்கூடிய அந்த பிரகாசம் கூட பாத்தீங்கன்னாக்கா பகவானிடத்திலிருந்தே, ஃபயருடைய சொரூபம் கூட பகவான் அப்படின்னு நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த அக்னியினுடைய பிரகாசம் பாத்தீங்கன்னாக்கா பகவானிடத்திலிருந்தே வருகின்றது. சந்திரனுடைய பிரகாசம் நம்மளுடைய தாவரங்களுக்கு மிகவும் தேவை. அதாவது வாழ்வு ரசத்தை பாத்தீங்கன்னாக்கா தாவரங்களுக்கு கொடுக்கிறது சந்திரன் தான். அதனால சந்திரனுடைய பிரகாசமும் நமக்கு தேவை ஆக்சுவலி. எஸ். गामा विषयच्च भूतानि धारयाम यहमोजसा उष्णामि चौषधीः सर्वाः सोमो भूत्वा रसात्मकः. எஸ், நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். எல்லா கிரகங்களுக்குமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம பகவான் உள்ள உட்புகுந்து போய் வருகின்றார் அப்படிங்கிறது நம்ம சொல்லிட்டு இருக்கோம். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்ற, அதாவது ஆர்பிட்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஸோ அந்த ஒரு கிரகமும் அந்த ஆர்பிட்ல தான் இருக்கும். ஸோ சந்திரன் ஒரு ஆர்பிட், அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா வீனஸ் ஒரு ஆர்பிட், அதாவது சந்திரன், அப்புறம் சுக்கிரன், புதன், எல்லாமே செவ்வாய், எல்லாமே தத்தம். அந்த கோள்கள் எல்லாமே அவங்க எங்கெங்க இருக்கணுமோ அங்கங்கதான் இருக்காங்க ஆக்சுவலி. ஸோ இந்த கிரகங்கள் அது மட்டும்தான் 9 கிரகங்கள் மட்டும்தான் பிளானட்ஸ் கிடையாது. அது இல்லாம நிறைய கிரகங்கள் இருக்கு. அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த ராசி பிரகாரம் அஸ்ட்ராலஜிக்கல் இது பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே பார்த்தா 9 கிரகங்கள். அது தத்தம் இதுலதான் சுத்திக்கிட்டே இருக்கிறது ஆக்சுவலி. சோ எனது சக்தியால் தான், பகவானுடைய சக்தினாலதான் அவங்க அந்த இதுல ஆர்பிட்லயே இருக்காங்க, சுத்திக்கிட்டே இருக்காங்க. அதாவது அது நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம் சந்திரனாகி எல்லா தாவரங்களுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன் அப்படின்ட்டு அதாவது சர்வ சோமோ பூத்வா ரசாத்மக, அதாவது பூத்வா என்றால் இந்த உலகம் ஆக்சுவலி. சோ இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அந்த தாவரங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா நம்ம பாத்தீங்கன்னாக்கா இந்த சோமம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சோமோன்னாக்கா சந்திரன் ஆக்சுவலி. சர்வா சோமோ பூத்வா ரசாத்மக, ரசம் வாழ்வு ரசத்தை பூத்வா வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன் சொல்லியிருக்கார் பகவான். எஸ். अहं वैश्वानरो भूत्वा प्राणिनां देहमाश्रितः प्राणापानसमायुक्तः पचाम्य अन्नं चतुर्विधम्. சோ அதே மாதிரிதான் நம்மளோட ஜீரண நெருப்பாக நம்மளுடைய வயிற்றுல இருப்பதும் பகவானுடைய சொரூபம் அப்படின்ட்டு நான் முன்னாடி கூட சொல்லியிருக்கேன். அதே மாதிரிதான் இங்கேயும் மறுபடியும் வருது. உட்சுவாச காற்றுடன் வெளிசுவாச காற்றுடன் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கின்றேன். நம்ம சாப்பிடும்போது கூட பாத்தீங்கன்னாக்கா தட் சுவாசம் பாத்தீங்கன்னாக்கா இந்த வெளி சுவாசம் வந்தாதான் அந்த கேஸ் ரிலீஸ் வரும் இல்லைங்களா? அப்பதான் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஜீரண சக்தி நல்லா நடக்கும். சோ சில பேருக்கு பாத்தீங்கன்னா டைஜஷன் இருக்காதுனாக்கா இந்த உள்ள போற அந்த காத்து வெளியில வராது. அந்த ஜீரண சக்தி சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இஷ்யூஸ். சோ எல்லா உயிர்வாழிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான்
உட்சுவாச காற்றுடனும் வெளிசுவாச காற்றுடன் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கின்றேன். இந்த 4 விதமான உணவு வகைகள் நம்ம அடுத்த சாப்டர்ல படிப்போம் நம்ம. ஸோ அப்போ நம்ம பேசலாம் விரிவாக எந்தெந்த விதமான அதாவது சத்வகுணத்துல சார்ந்த உணவு வகைகள், ரஜோகுணத்துல சார்ந்த உணவு வகைகள், அதுக்கப்புறம் தமஸ் குணத்துல சார்ந்த உணவு வகைகள், இவை அனைத்துமே நம்ம வந்து அடுத்த சாப்டர்ல படிப்போம். ஸோ அப்ப பார்க்கலாம். எஸ். सर्वस्य चाहं हृदि सन्निविष्टो मत्त स्मृतिर्ज्ञानमपोहनं च वेदैश्च सर्वैः अहमेव वेद्यो वेदान्तकृद्वेदविदेव चाहम्. எஸ். நான் எல்லோருடைய ஹிருதயத்திலுமே விற்றிருக்கின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஹிருதய சன்னி விஷ்டோ, அதாவது பாத்தீங்கன்னா சர்வஸ்ய சாகம் ஹிருதி சன்னி விஷ்டோ. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. அதாவது பாத்தீங்கன்னாக்கா மறதி இது நமக்கு வந்து வரப்பிரசாதம் பகவான் கொடுத்தது ஆக்சுவலி. அதாவது நாம வந்து மறதி சிலதெல்லாம் மறந்துதான் ஆக வேண்டும். சதா சர்வகாலம் அதே நினைச்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கெட்டது எல்லாமே நடந்தது, எல்லாமே கெட்டது எது நடந்திருந்தாலும் அதை நம்ம கண்டிப்பாக மறக்க வேண்டும். நன்மைகளை மட்டும் எப்பொழுதுமே நினைவில் கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே அதுதான் நமக்கு நன்மையை பயக்கும். எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நான். வேதத்தினுடைய நாயகனும் பகவான். அவர்கிட்ட இருந்துதான் வேதங்களே வந்தது. அவர்தான் வேதங்கள் அனைத்தும் பிரம்மருக்கு கொடுத்தார். பிரம்மா அதனை வந்து பாத்தீங்கன்னாக்கா 1000 ஆண்டுகள் தவம் இருந்துதான் அந்த வேத ஞானத்தையுமே பெற்றார் அப்படிங்கறது நம்ம படிச்சிருக்கோம் ஆல்ரெடி. சோ எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நான் அப்படின்ட்டு பகவான் சொல்லியிருக்கார். வேதங்கள்ல வந்து பகவானை பற்றி நாம தெரிந்து கொள்ள வேண்டியது. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நான் தான். அனைத்து வேதங்களையும் அறிந்தவர் பகவான். அவர்தான் வந்து வேதங்களுடைய நாயகன் அப்படின்ட்டு நம்ம முன்னாடி படிச்சிருக்கோம். எஸ். 16 வாசிங்க. द्वाविमौ पुरुषौ लोके क्षरश्चाक्षर एव च क्षरः सर्वाणि भूतानि कूटस्थोऽक्षर उच्यते. எஸ். 17 படிச்சிருவா? படிச்சிருங்க. உத்தம தானே? उत्तम पुरुषस्त्वन्य परमात्मेत्युदाहृतः यो लोकत्रयमाविशय विभर्त्यव्यय ईश्वरः. எஸ். தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உலகத்துல நாம் எல்லாருமே தவறி விழுந்திருக்கோம். சோ அதனால வந்து நாம் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தவறக்கூடியவர்கள் தான். இப்ப இருக்கிற சூழ்நிலை நாம் எல்லாமே தவறி வீழ்ந்திருக்கோம். we come under that condition. அதாவது conditioned souls are all always falling down. infallible யாருன்னா பகவான். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும் ஆக்சுவலி. அதுதான் அவருக்கு இன்னொரு பெயர் அச்சுதா என்றால் இன்ஃபாலபிள் அப்படின்றது நம்ம முன்னாடி கூட படிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே வர்றது ஆக்சுவலி. சோ தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என 2 விதமான ஜீவன்கள் உள்ளன. சோ யார் யாரு இந்த ஆன்மீக உலகத்துல இருக்காங்களோ பகவானை தவிர்த்து அனைவருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தவறாதவர்கள் தான். பகவான் எப்பொழுதுமே தவறாதவர் தான். அவர் இந்த 2 அண்டங்களையுமே அவர் வந்து எல்லா நிலைகளுக்கும் அப்பாற்பட்டவர். அவரை நம்ம எந்த கேட்டகரிக்குமே எடுக்க வேண்டாம். he is always available. எல்லா இடத்திலையும் இருப்பவர் அவர் தான். ஆனா எந்த ஒரு பௌதிக செயல்லையும் அவர் வந்து அவருக்கு எதுவுமே வந்து இது கிடையாது, பந்தங்கள் கிடையாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும், இந்த பௌதிக வாழ்க்கையில இருக்கக்கூடிய நாம் எல்லாருமே தவறக்கூடியவர்கள். நம்ம எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்கள் தான். ஆனா மோட்சகதி அடைஞ்சா நாமளும் வந்து பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் இந்த உலகத்திற்கு வரமாட்டோம். அப்பொழுது நம்ம தவறாதவர்களாக ஆகின்றோம். ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அதுதான் வந்து சொல்லியிருக்காரு. இந்த இருவருக்கும் அப்பாற்பட்ட உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கின்றார். அவர்தான் வந்து புருஷோத்தமன். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்கும் நுழைந்து அவற்றை காக்கின்றார். 3 உலகம் என்பது ஒரு அண்டத்துல நாம் இருக்கக்கூடிய இந்த பௌதிக உலகம், நமக்கு மேல இருக்கக்கூடிய 6 உலகங்கள் சேர்ந்து மேல் உலகங்கள், நமக்கு கீழே இருக்கக்கூடிய 7 உலகங்கள் சேர்ந்து ஒரே ஒரு இதுவா எடுத்தோம்னா கீழ் உலகங்கள். இந்த 3 உலகங்களுக்குள்ளேயும் பாத்தீங்கன்னாக்கா பகவான் நுழைந்து வர்றார். ஆனா அவர் எந்தவரையும் பந்தப்படுத்திக் கொள்வது கிடையாது. எஸ். 18 வாசிங் மாதாஜி. यस्माक्षरमतीतो अहमक्षरादपि वोचोत्तमः अतोऽस्मि लोके वेदे च प्रतितः पुरुषोत्तमः. சோ தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதால், அதாவது பகவான் வந்து
டிவைன், இஸ் ஆல்வேஸ் டிவைன் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தெய்வீக தன்மை வாய்ந்தவர் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியணும். நானே உத்தமமானவன் என்பதாலும், அதாவது புருஷோத்தமன், அது எதுக்கு அவருக்கு அந்த பெயர் வந்ததுன்றதுக்காக தான் இந்த ஸ்லோகம். நானே உத்தமமானவன் என்பதாலும் உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன் அப்படின்ட்டு பகவான் சொல்றார். வேதங்களிலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா புருஷோத்தமனாக இருப்பது நம்ம பரமபுருஷ பகவான். இந்த உலகத்திலுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரை புருஷோத்தமனாக தான் நாம் கொண்டாடுகின்றோம். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இது வந்து பாகவதத்தினுடைய ஸ்டோரிஸ். ஆக்சுவலி நம்ம இந்த மகாபாரத போர் வரத்துக்கு முன்னாடி இந்த துவாபர யுகத்துல வந்து எல்லாருமே பகவான் கிட்ட வேண்டிட்டு அவர் எப்பவுமே இது நமக்கு காமனா தெரிஞ்ச ஸ்டோரி தான். பூமி பாரத்தை குறைகிறதுக்காக வந்துட்டே இருப்பார் அவர் வந்து. அதாவது தேவர்களுடைய பிரார்த்தனையினால அவர் மீண்டும் இந்த உலகத்துக்கு வருகிறார். எஸ் 19 வாசிங்க மாதாஜி. யோ மாமேவ சம்மூடோ ஜானாதி புருஷோத்தமம் ச சர்வவித் பஜாதி மாம் சர்வ பாவேன பாரத. எஸ், எவன் ஒருவன், அதாவது யார் ஒருவர் பகவானை பரம புருஷனாக அறிந்து கொள்ள முடிகின்றதோ, ஐயமின்றி, வித்தவுட் எனி டவுட். ஐயமின்றி மீன்ஸ் எந்த ஒரு செகண்ட் தாட்டுமே கிடையாது. எஸ், இஸ் த ஹையஸ்ட் அத்தாரிட்டி அப்படிங்கிறது வந்து யார் ஒருவர் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆகின்றான். ஏன்னா அந்த நிலைக்கு அவன் சென்று இருப்பான். அந்த உணரக்கூடிய பிளைண்டா நாம கூட வந்து ஒன்லி கேட்டுண்டே நம்ம வந்து ஒரு நிலையில நம்ம சொல்ற வரைக்கும் புரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் அந்த சமயத்துக்கு எஸ் எஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் போய் நமக்கு வந்து 1000 கேள்விகள் வரும். எப்படி இதெல்லாம் நம்ம ஏத்துக்கிறது அப்படிங்கிற மனதளவுல ஏத்துக்கிற தன்மை வந்து எப்போ வரும்னாக்கா நம்ம அந்த உணர்வு, அதாவது பகவானை உயர்ந்த ஆளுமை எஸ் என்ற அந்த கரெக்ட்னஸ் நம்ம மனசுக்கு வரும்போது மட்டும்தான் அது ஏத்துக்க முடியும். அதுக்கு நாம பக்தி மார்க்கத்துல வந்து எலிவேட் ஆகணும். அப்பதான் நம்மளால அதை உணர முடியும். சும்மா உட்கார்ந்து இருந்தா கண்டிப்பா எலிவேட் ஆக முடியாது. அது மாத்திரம் நம்ம சொல்றேன். ஒண்ணு பிரசாதம், நிவேதனம், அதுக்கப்புறம் டிவோட்டிஸ் அசோசியேஷன், அதுக்கப்புறம் ஜபம். இந்த 3ம் செய்தாலே நம்மளால இதை உணர முடியும். அட்லீஸ்ட் இந்த 3ஐயாவது நம்ம செய்யலாம். வீட்டுல நம்மளால என்ன முடிஞ்சதோ அது கடவுளுக்கு நிவேதனம். அதுக்கப்புறம் அதை கடவுளுக்கு பண்ணிட்டு எல்லாருக்குமே வந்து கொடுக்கறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா டிவோட்டிஸ், இப்பெல்லாம் நீங்க எல்லாருமே நீங்களே வந்து குரூப் ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஃபார்ம் பண்ணிட்டு வீக்லி ஒன்ஸ் வந்து உட்காந்து இந்த புக்ஸ் 1 hour ஸ்பெண்ட் பண்ணி வேதா பேஸ்ல இருந்து படிங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து நீங்க எல்லாருமே இதை கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்க ஜபம் பண்ணுங்க. ஜபம் வந்து நேத்து மகாமந்திரத்தை பற்றி நம்ம சீதாராமன் பிரபு எவ்வளவு அருமையா சொல்லியிருந்தாருனாக்கா, அந்த கும்பகா ரேக் அதை அந்த 3 இது சொல்லியிருந்தார். அதாவது உட்சுவாசம், அந்த வெளிசுவாசம் விடக்கூடிய அந்த டியூரேஷன்ல நம்ம எத்தனை மகாமந்திரங்கள் சொல்கின்றோமோ அது நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு மிகவும் நன்மையை பயக்கின்றது. ஸோ ஒரு வாட்டி நம்ம மூச்சை இழுத்துட்டு நம்ம எத்தனை மகாமந்திரம் சொல்ற வரைக்கும் ஹோல்ட் பண்ண முடியுறதோ, மேக்சிமம் 6 பண்ணா இட் இஸ் குட் அப்படிங்கிற மாதிரி சொன்னார் அவரு. ஸோ நாம வந்து இனிஷியலா 6க்கு ட்ரை பண்ண முடியாது. 1 2 ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெளிசுவாசம். நீங்க அதை வெளிசுவாசம் உட்சுவாசத்து மேல போக்கஸ் பண்ண தேவை கிடையாது. ஆனா மூச்சை நிறுத்தி நீங்க உங்களால வந்து எவ்வளவு வாட்டி நீங்க மகாமந்திரம் சொல்றீங்களோ அவ்வளவும் உங்களுக்கு ஆரோக்கியம். அதுதான் பிராணாயாமாவுக்கு சம்பந்தப்பட்டிருக்கிறது ஆக்சுவலி. ஸோ இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நமக்கு தான் நன்மை, மகாமந்திரம் சொல்வதால் நமக்கு தான் நன்மை. அதனால வந்து பக்தி ஆல்சோ வில் பி தேர். ஆனா ஆரோக்கியமும், அந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா ஆர்கன்ஸுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆரோக்கியம் என்பது நமக்கு தேவை. இந்த உலகத்துல நம்ம எவ்வளவு நாள் வாழ்கின்றோம் என்பது பெரியது கிடையாது. எப்படி வாழ்கின்றோம் என்பதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று. அடுத்தவர்களுக்கு கடினத்தை கொடுக்காமல் நம்ம சரீரத்துல வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் we are dependent on the family people இல்லைங்களா? அதனால நம்ம எப்பவுமே ஆரோக்கியம் வச்சுட்டாக்கா யாருக்குமே நம்ம கஷ்டம் கொடுக்காம போக முடியும் இல்லைங்களா? சோ அது எப்பொழுதுமே நம்ம இன்னொருத்தருக்கு உபத்திரம் கொடுக்கக்கூடிய செயல்கள் செய்யக்கூடாதுன்றது மனசுக்கு நம்ப வரும். ஆனா அதையும் மீறி நம்ம என்ன அனுபவிக்கணுமோ அது செகண்டரி. பட் we should try ourselves. நாம வந்து இதுக்கு நம்ம பிரயத்தனம் செய்யணும். நம்மளால இயன்ற வரைக்கும் ஆரோக்கியமா இருக்கணும்ன்றதுக்கு நாம வந்து ட்ரை பண்ணணும். மிகுந்தது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எஞ்சி இருக்கிறதெல்லாம் பகவானுக்கு விட்டுறலாம். நம்ம ஃபேட் என்னவோ அதுதான் நடக்கும். ஆனா நம்ம முயற்சியும் மிகவும் வேண்டும். சோ அவன் எனது பக்தி தொண்டில் என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றான். சோ நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. இதி குஹ்யதமம் சாஸ்திரம் இதமுக்தம் மயா நக ஏதத் புத்வா புத்திமான் யாஸ்கிருத கிருத்யஸ்ச பாரத. சோ குஹ்யதமம்,
எஸ், நான் ஐ திங்க் உங்களுக்கு குய்யா, குய்யதரம், அதுக்கப்புறம் குய்யம்னு சொல்லியிருந்தேன். அது குய்யதமம். திஸ் இஸ் த ரைட் வேர்ட். ஸோ குய்யா என்பது என்னன்னாக்கா, நாம வந்து ஆத்மா மற்றும் உடல், அதுதான் வந்து சாங்கிய யோகமா நம்ம செகண்ட் சாப்டர்ல இருந்து 6வது சாப்டர் வரைக்குமே நிறைய படிச்சுட்டோம் நம்ம இந்த ஆன்மாவை பற்றியும் எல்லாமே. அதுக்கப்புறம் 7th and 8th சாப்டர் பாத்தீங்கன்னாக்கா குய்ய தரம், அதை பத்தி படிச்சோம். அதாவது நாம் எல்லாருமே பகவானுடைய அம்சமானவர்கள். அப்படி எங்கெல்லாம் வந்து அம்சமானவர்கள் என்றார்களோ அது எல்லாமே குய்ய தரத்துக்கு சம்பந்தப்பட்டதுதான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா குய்ய தமம் என்பது பாத்தீங்கன்னாக்கா ஹவு வி கேன் சர்வ் காட். அதுதான் வந்து எப்படியெல்லாம் நம்ம பகவானுக்கு கைங்கரியம் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க, அது இட் இஸ் கால்ட் அஸ் குய்யதமம். ஸோ வி நீட் இங்க கூட பாத்தீங்கன்னாக்கா இதுக்கு முன்ன ஸ்லோகத்துல கூட நம்ம என்ன பண்ணோம், பகவானுக்கு எப்படி சேவகம் செய்யறது இதெல்லாமே நம்ம கேட்டுட்டு இருக்கோம் இல்லைங்களா. அதுக்குதான் வந்து இந்த மாதிரி இதுதான் குய்யதமம் என்பது ரகசியம். ஆனா சேவை ரிலேட்டடா இருக்கிறது தான் வந்து அதை ரகசியமா எங்க சொல்றது. வேத சாஸ்திரங்களில் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டார். சோ அதாவது பாவமற்றவனே தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது, இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான், அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். வெரி நைஸ் வேர்ட் ஆக்சுவலி இது. ஒருத்தர் வந்து பக்குவ நிலைக்கு கண்டிப்பாக செல்ல வேண்டும். வித்தவுட் பேலன்சிங் அவர்கள் இந்த வாழ்க்கையில மாத்திரம் கிடையாது, எந்த வாழ்க்கையிலுமே அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிம்மதியாக இருக்க முடியாது. பேலன்சிங் வந்தாதான் நிம்மதி என்பது தானா தேடிண்டே வரும். ஸோ வித்தவுட் பேலன்சிங் வி cannot survive here. ஸோ இதோட இந்த சாப்டர் வந்து இதை முடிக்கிறேன். தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே புருஷோத்தம யோகோ நாம பஞ்சதசோऽध्यायः. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து. எஸ், ராதிகம்மா ஸ்டோரி டெல்லிங் கிருஷ்ணா போல்ஸ் பிரபு, கிருஷ்ணா பிரபு. ஸோ நாளைக்கு பிரபுஜி வராரு. டுமாரோ இஸ் 17னா 7:45 மணிக்கு பிரபுஜி வராரு. ஸோ என்என்டி பிரபுஜி நம்ம செஷன் விசிட்டுக்கு வராரு. ஸோ மோஸ்ட்லி டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன். இந்த சண்டே வந்து பாத்தீங்கன்னாக்கா பல்ராம் ஜெயந்தி, இந்த 22nd வருது இல்லைங்களா, அன்னைக்கு பல்ராம் ஜெயந்தி, அந்த பௌர்ணமி அன்னைக்கு. ஸோ அன்னைக்குதான் வந்து டெம்பிள் கடகால் போடுற அந்த இதெல்லாமே நடக்கிறது. ஸோ அதை பத்தி எல்லாம் சொல்றதுக்கு வராரு. அதுக்கப்புறம் வந்து கோகுலாஷ்டமி இதுல பாத்தீங்கன்னா குழந்தைகளுடைய ப்ரோக்ராம்ஸ் இருக்கிறதா நான் எல்லா குரூப்ஸ்லயுமே போட்டிருக்கேன். ஸோ தயவு செஞ்சு கொஞ்சம் மெசேஜ் ஸ்க்ரால் பண்ணி மேல பாருங்க, ஒரு போஸ்டர் வித் டீடைல்ஸ் போட்டிருக்கேன் நானு. மீண்டும் நாளைக்கு கூட நான் போடுறேன் நானு. ஸோ தட் உங்க குழந்தைகள் எல்லாமே வந்து ஏதாவது செய்ய முடியும் அப்படின்னாக்கா 15 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், 5லிருந்து 15 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் தான் அது சொல்லியிருக்காங்க. ஸோ அதுல வந்து எந்த ப்ரோக்ராம்ஸ், அதாவது சங்கீர்த்தனமோ இல்லை டிராயிங்ஸ் எவ்ரி கிட் இஸ் அலவுட் ஆக்சுவலி. ஸோ அதை வந்து நீங்க செஞ்சு காட்டலாம், கொடுக்கலாம். அது எப்படிங்கிறது வந்து நீங்க அதுல போட்டிருப்பாங்க. ப்ளீஸ் செக் த டீடைல்ஸ். ஸோ அதை நீங்க பார்த்து யூ நீட் டு ரெஜிஸ்டர் ஃபார் தட். ஓகேங்களா, லிங்க் கொடுத்துருக்காங்க, அதுல போயிட்டு நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. எஸ் ராதிகாமா, நீங்க ரெடி மேம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணாமா. எஸ், ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். சோ ஆல் ரெடி ஃபார் தி ஸ்டோரியா? சாரி நேத்து சொல்ல முடியல. சோ இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது வந்து ஜடபரதா ஸ்டோரி. இதுல நிறைய பேருக்கு தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணாதீங்க, பட் தெரியாதவங்க வந்து ஆன்சர் பண்ணுங்க. சோ ஜஸ்ட் 1 செகண்ட். ஓகே, சோ ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ வந்து நம்ம பார்க்க போறது வந்து நம்ம கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு இல்லையா, நாம் இறக்கும் போது எந்த மனோபலத்துல இருக்கோம், யாரை நினைக்கிறோமோ அந்த உருவமும் அந்த இடமும் நம்ம ரீச் ஆகும் அப்படின்னு. சோ இப்போ வந்து அதை வச்சு பண்ண ஸ்டோரி தான் இந்த நம்ம பரத மகாராஜ். இது வந்து 2 பார்ட்ஸ் இருக்கு. சோ ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து என்னன்னா, பரத மகாராஜ் என்றவர் வந்து இருக்கிறதுலயே ரொம்ப பெரிய கிங். ரிஷப மகாராஜ்னு ஒருத்தர் இருந்தாரு. He is the incarnation of Krishna. அவர் வந்து அவருக்கு 100 sons இருக்காங்க. அந்த 100 பசங்கள்ல மூத்த பையன் தான் பரத். நம்ம பாரத் வம்சன்னு வந்த பேர் வந்து இந்த பரத மகாராஜ் தான் வச்சது. நம்ம அந்த ராஜா வந்து எப்படின்னா,
ரொம்ப டேலண்டடு. அவங்க மத்த பிரதர்ஸ் எல்லாம் அவருக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாரு. அவ்வளோ ஒரு இது எல்லா விதத்துல அவர் எக்ஸலண்டா இருந்தா கூட அவரோட ஹேபிட்டும் அவரோட தாட் என்னன்னா ஃபேமிலி வைஃப் எல்லாம் இருந்தா கூட அவர் வந்து ரொம்ப யங் ஏஜ் 24 வயசுலயே சன்னியாசம் எடுத்துட்டு கிருஷ்ணர் தான் வேணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு அவர் புரிஞ்சுக்கிட்டு அங்க அவர் ஃபாரஸ்ட் போயிட்டார், கிங்டம் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு. இப்போ என்ன ஆகுதுன்னா அந்த ஃபாரஸ்ட்ல போயிட்டு அவர் வந்து ஆஸ் யூஷுவல் அவர் எல்லாம் யக்னங்கள் எல்லாம் பண்ணிட்டு தபஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அவர் கண்ணு முன்னாடி வந்து ஒரு அழகான மான், அது ஃபுல் பிரெக்னென்ட் மான் வந்து ஓடுது. ஏன்னா அத ஒரு மிருகம், ஒரு லயன் வந்து அது பின்னாடி துரத்திட்டு வருது. அது வந்து ஒரு சின்ன லேக்க வந்து கிராஸ் பண்றச்சு அதோட குட்டி குழந்தை அப்பதான் பிறந்து அந்த தண்ணியில விழுந்துடுது. அம்மா வந்து ஹார்ட் அட்டாக் வந்து அங்கேயே இருந்தது. இப்போ அவர் பாக்குறாரு, ஐயோ அம்மா இல்லாத இந்த குழந்தை என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து காப்பாத்தி அதை கூட்டிட்டு போவார். நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம் இந்த மிகப்பெரிய நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, அந்த உத்தம அதிகாரி இருக்கிறதுலயே ரொம்ப டிவோட்டிஸ், பியோர் டிவோட்டிஸோட ஹேபிட் என்னன்னா என்னதான் ஆனாலும் அவங்க வந்து வித்தியாசம் பார்க்க மாட்டாங்க. அது நாயா பூனையா அவங்க எல்லாத்தோட இதயத்தையும் பாக்குறது பரமாத்மா. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா உடனே அவர் வந்து இந்த மாதிரி அந்த குழந்தை குட்டி அந்த மான் குட்டியை வந்து எடுத்துட்டு போயிட்டு வளர்க்க ஆரம்பிக்கிறார். சோ வளர்த்த உடனே இவ்வளவு காலத்துல அவர் விட்ட எல்லாமே, அதாவது அழகான கிங்டம் ஆகுமோ அவருக்கு அட்டாச்மெண்ட் வரல, பொண்டாட்டி ரொம்ப அழகா இருந்தாலும் அவருக்கு அட்டாச்மெண்ட் அவ்வளவு வரல, குழந்தை விஷயத்துல அட்டாச்மெண்ட் வரல, எல்லாமே கிருஷ்ணர் வச்சு பண்ணவர். மான்குட்டி விஷயத்துல வந்து அவர் தவறிட்டு மான்குட்டி மேல ரொம்ப அட்டாச்மெண்ட் வரும், வளர்ந்து அது ஃபர்ஸ்ட் அட்டாச்மெண்ட் என்னன்னா அவரால் அவரோட தபஸ் அவரோட பூஜை இதெல்லாம் கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியாது. என்ன ஆனாலும் அவர் வந்து அந்த மான் பின்னாடியே ஓடுறதுலயே இருக்காரு. சோ அந்த மாதிரி எப்பவுமே டெய்லி மான் கொஞ்சம் வளர்ந்து போயிட்டு வரலன்னா ஒருவேளை எனக்கு தகுதி இல்லையோ, அந்த மானை வந்து வளர்க்குற கெப்பாசிட்டி எனக்கு இல்லையோ, ஒருவேளை மானுக்கு என் மேல நம்பிக்கை நான் சரியா கவனிச்சுக்கல போல இருக்கு, அதனால அது வருத்தப்பட்டு அது வரவழியோ திரும்ப அப்படின்னு ரொம்ப ஆழமா மானை பத்தியே நினைச்சிட்டு இருந்தாரு. அந்த மாதிரி ஒரு நாள் வந்து அந்த மான் வந்து வராம போனதுல அவர் உடனே என்ன பண்றாருன்னா அந்த மானை தேடிட்டு அவர் போய் ட்ரை பண்றாரு, நான் எப்படியாவது பிடிக்கணும். அவர் வந்து வாய்ஸ் இஸ் நாட் ஆடிபிள். சோ இப்போ கேக்குதா? வாய்ஸ் கேக்குது மாதாஜி. கேக்குதா? ஓகே, வாய்ஸ் கேக்குது. ஷூர். சோ ஐயோ மான் எப்படி நம்ம மேனேஜ் பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இமீடியட்டா வந்து அந்த மான் இவர் வந்து டிசைட் பண்ணிட்டாரு, இந்த மாதிரி நம்ம மானை வந்து எப்படியாவது நம்ம கண்டுபிடிச்சிடலாம், நம்ம வெரி பண்ணிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அவர் என்னமோ மானை என்னமோ கண்டுபிடிச்சிட்டாரு, மானை காப்பாத்துறாரு. ஆனா அந்த பள்ளத்துல அவர் வந்து இறந்துட்டாரு. ஆனா அந்த இறந்து போற டைம் வந்து அந்த நொடியில அவருக்கு ஃபுல் மனசு மான் மேலேயே இருக்கு. மானுக்கு என்ன ஆச்சோ, என்ன ஆகுமோ, மானால காப்பாற்ற முடியுமோ, அது எப்படி ஆகுமோ, அந்த நிலைமை வந்ததால அவர் என்ன ஆகுதுன்னா அவர் அடுத்த ஜென்மத்துல வந்து இதுதான் நான் சொன்னது, அவர் அடுத்த ஜென்மத்துல வந்து அவர் வந்து ஒரு மானாவே பிறக்கிறாரு. ஏன் அந்த மாதிரி பிறக்கிறாரு? கிருஷ்ணர் தப்பு பண்ணாரா? இல்ல. ஏன்னா அவர் மொத்தத்தை தியாகம் பண்ணிட்டு கடைசியில வந்து ஒரு மானுக்கோசரம் அவர் தியாகத்தையே தியாகம் பண்ணிட்டாரு. ரைட்? இது வந்து நம்ம வந்து நடைமுறையில பார்த்தா ஓ என்ன நல்ல புத்தி அப்படின்னு நினைக்கலாம். பட் அதுவும் ஒரு மெட்டீரியல் அட்டாச்மெண்ட். ஏன்னா ஐ எம் நாட் த பாடி, ஐ எம் த சோல். நான் சரீரம் இல்ல, நான் ஆத்மான்றது ஹியூமன் கொண்டு இல்ல, அனிமல் மிருகம் எல்லாத்துக்குமே சமமா கவனிக்கணுமே தவிர அதுகிட்ட ரொம்ப அட்டாச்மெண்ட் இருந்துட்டு விருப்பப்படலாம், பிரியப்படலாம். ஆனா நம்மளோட டியூட்டிஸா இருக்கிற எல்லாத்தையும் நம்ம விட்டுட்டோம்னா அது சரியான பொசிஷன் இல்லை. அதுதான் 2வது சாப்டர்ல கிருஷ்ணர் சொல்றாரு. எது முக்கியம், ரினன்சியேஷனா இல்ல வாரப்பா நீ சத்திரியாப்பா, நீ போய் இந்த மாதிரி ஃபாரஸ்ட்ல உட்காந்தாலும் உன்னால மனசை அங்க திடுபடுத்து வைக்க முடியாது, நீ திரும்ப திரும்ப ஏதாவது சத்திரியா வேலை இருந்தா பண்ணுவ, அதனால நீங்க இருந்து நீ வார் பண்ணு அப்படின்னு. சோ அந்த மாதிரி. சோ இவர் மான் பிறந்தாலும் அவருக்கு நல்ல நினைவு இருக்கிறதால அவர் என்ன பண்றாருன்னா அந்த மான் குட்டியா இருந்தாலும் அவர் நேரா கிளம்பி அந்த மானை எடுத்துட்டு மானோட இருந்த இடத்துக்கு அவர் கிளம்பி போயிடுறாரு. அந்த மான் இருந்த இடம் ஃபர்ஸ்ட் எங்க இருக்கும், அந்த குட்டி மானே அந்த குட்டி மான் அதே இடத்துல போயிட்டு அம்மாவை விட்டு அந்த குட்டி வயசுலயே அதுக்கு ஞாபகம் இருக்கிறதால அங்கேயே இருந்து சில வருடத்துக்கு அப்புறம் அதை இறந்து அடுத்த ஜென்மம் வந்து அவ வந்து ஜடபரதாவா பிறக்கும். ஜடபரதான்றவர் என்னன்னா, ஜடானா பைத்தியம்னு அர்த்தம். ஆனா இவர் பைத்தியம் எல்லாம் இல்ல, இவர் வந்து மகா புத்திசாலி. நம்ம சுகதேவ் கோஸ்வாமி கூட, நம்ம பாகவதம் எழுதினவர் கூட ஒரு இன்னசென்ட் ஃபேஸ், அவங்க வந்து ரொம்ப பேச மாட்டாங்க, மனுஷங்களோட இன்வால்வ் ஆகாம. இந்த தடவை 2 எக்ஸ்பீரியன்ஸ் தப்பானவனே அவர் ரொம்ப கேர்ஃபுல்லா எல்லா முன்ஜென்மமும் அவருக்கு ஞாபகம் இருக்கிறதால அவர் வந்து கொஞ்சம் கூட அந்த மனசை திடப்படுத்திட்டு எங்கேயுமே அலப்பாயாம இருக்காரு. அவரோட அப்பா வந்து ரொம்ப விரும்பாரு, அவர் வந்து ஒரு பிராமின் ஃபார்மாலிட்டி எல்லாம் பண்ணணும்னு நினைச்சாலும் இவர் வந்து அதெல்லாம் ரொம்ப லோ இவருக்கு. ஏன்னா இவர் அதை விட ரொம்ப எலிவேட்டட் சொல்லு.
ஏன்னா எப்பவுமே அவங்க சொல்லியிருக்காங்க, ரொம்ப எலிவேட்டட் அவங்களுக்கு எதுவுமே வேண்டாம், பூஜை புனஸ்காரம். இந்த ரூல் வந்து நம்மளுக்கு அப்ளிகபிள் இல்லை. ஏன்னா நம்ம வந்து இருக்கிறதுலயே கீழே எலிவேட்டட்ல இல்லை. இவங்க எல்லாம் ரொம்ப டிவோஷன்னால, ஏன்னா நிறைய பேர் இது படிச்சுட்டு சொல்றாங்க நான் இங்க இது பண்ண வேண்டாமா, நம்ம எல்லாம் வந்து பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து ஸ்ரத்தா லெவல்ல தான் இருக்கும். ஏன்னா நம்ம காட் இப்பதான் புரிஞ்சுக்க ட்ரை பண்றோம் அந்த படியில இருக்கும். சோ இவர் வந்து இந்த மாதிரி எப்படியாவது நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணணும். இந்த இந்த ரொம்ப விருப்பப்படுற இந்த அவங்க வந்து அப்பாவுக்கு வந்து 2 மனைவி. முதல் மனைவியோட பையன் தான் ஜடபரதா. 2வது மனைவியோட பையன் வந்து 2-3 பேர் பசங்க இருப்பாங்க. அவங்க வந்து நல்ல பசங்களாவே இருக்க முடியாது, அவங்களால ரொம்ப கவனிக்கவே முடியாது அவங்களால. ஏன்னா அவங்க வந்து இந்த மாதிரி என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க வந்து இவனை பார்த்து ஏதோ இவன் ஒரு பைத்தியம்ன்ற மாதிரி ரொம்ப மோசமா ட்ரீட் பண்ணுவாங்க. அவனை கூட்டிட்டு போறது, அவனை வந்து கெட்டு போன சாப்பாடெல்லாம் கொடுக்கறது. ஃபர்ஸ்ட் எல்லாம் பண்ண மாட்டாங்க, ஏன்னா அப்பாவும் அம்மாவும் இருக்காது. அவங்க அப்பா வந்து இந்த மாதிரி எவ்வளவோ பிராமணஸ் லைன்ல அவரை கூட்டிட்டு வந்தாலும் அவர் வந்து பேசவே மாட்டார் யார்கிட்டும். ஏன்னா ஜடபரதா நினைக்கிறார் நம்ம பேசினாதான் இன்வால்வ்மெண்ட், நம்ம பேசாமலே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மௌனமாவே இருந்துருவார். அப்புறம் கொஞ்ச நாள்ல அவங்க அப்பா இறந்துடுவாரு, அம்மா சத்தி எடுத்துக்கிறாங்க. அதாவது 2வது மனைவியோட இருக்கிறச்சே இவர் நல்லா வாட்டசாரமா இருக்கிறதால இவர் ஃபுல்லா யூஸ் பண்ணிப்பாங்க, எல்லா வேலைக்கும் யூஸ் பண்ணிட்டு அவங்க வந்து முன்பு சாப்பாடு போடுவாங்க, அது கூட கெட்டு போன சாப்பாடு. அதெல்லாம் அவருக்கு நல்லா புரிஞ்சாலும் அவர் வந்து பெருசாவே எடுத்துக்கல. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு டெகாய்ட்ஸ் சொல்லுவோம் இல்லையா, திருட்டு கும்பல் வந்து, இதுதான் பார்ட் 1, பார்ட் 2 கண்டினியூ பண்ணிடுறேன். ஒரு திருட்டு கும்பல் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நம்மளோட இந்த காளி இருக்கு இல்லையா, காளிக்கு உங்களுக்கு தெரியும் பலி கொடுக்கறது ஆடு மாடுன்னா. அந்த காலத்துல எப்படின்னா ரொம்ப முட்டாள் அனிமல் மாதிரி இருக்கிற ஒரு ஆத்மாவை கூட பலி கொடுப்பாங்க. அந்த அனிமல் மாதிரி இருக்கிற ஆத்மாவை பலி கொடுக்கறதுக்கு ஒரு ஆத்மா தேடுறச்சே நம்மளோட ஜடபரதா தான் மாற்றம். அதுதான் இந்த 3வது பிக்சர். இங்க வந்து அவர் பலி கொடுக்கறச்சே இருக்கிறதுலே மிகப்பெரிய டிவோட்டி வந்து ஜடபரதான்றது நம்மளுக்கு தெரியாட்டாலும் காளியம்மா துர்காமாக்கு தெரியும். அதனால அந்த துர்காமா வந்து இறங்கி எல்லாருக்கும் முன்னாடி இவங்கள இருக்கிற எல்லா குறைச்சும் அழிச்சிருக்காங்க. இவர் வந்து கிளம்பி போயிட்டு என்ன பண்றதுன்னு 3வது வேலையா என்ன பண்றாருன்னா, பாலிக்வின்னு சொல்லுவாங்க இல்லையா, ராஜாக்கு தூக்குவாங்க இல்லையா, அந்த வேலையில அவர் ஈடுபடுறாரு. இதுதான் ஒரு சூத்திரனுக்கும் ஒரு பிராமணோ சத்ரியா வைஷ்யாக்கும் வித்தியாசம். ஏன்னா அவர் வந்து முந்திட்டே இருக்காரு, நல்ல நான் சொன்ன ஆல்ரெடி வாட்டசாரமா இருந்தாலும் மனசு ரொம்ப இலகிய மனசுனால அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம தம்முன்னு நடந்தோம்னா நமக்கு அடியில இருக்கிற எறும்பு எல்லாம் மிதிச்சு அது செத்துமே அப்படின்னு நினைக்கிறாரு. அவரோட நினைப்பு வந்து அவருக்கு தான் தெரியும், மத்தவங்களுக்கு தெரியாது. ராஜாக்கு வந்து கோவம் வருது, யார் இப்படி ஆட்டுறாங்கன்னு. அந்த 3 தூக்குவாங்க இல்லையா, அவங்க வந்து இவர் பேரை சொல்லிடுறாங்க. ஆக்சுவலா இவரோட வேலை இது இல்லை, அந்த 4வது ஆள் வராததால இவரை வந்து கூப்பிட்டுக்கிறாங்க. இவர் எந்த வேலைக்கும் வித்தியாசம் பார்க்காததால இவர் பண்றாங்க. சோ ராஜா சொல்றாரு, இந்த மாதிரி டைரக்டா சொல்லாம ரொம்ப சர்காஸ்டிக்கா ஒரு நம்ம கூட சொல்லுவோம்ல, நம்ம ஊசியில வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ரொம்ப ஒரு குத்தி காட்டுற மாதிரி அவர் பேசுறாரு. என்னப்பா உனக்கு சக்தி இல்லையா, உனக்கு நீ சாப்பிடலையா, அந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி பேசுறாரு. அதெல்லாம் ரொம்ப பெருசா படாம அவரு என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி உங்களை இங்க உட்கார வச்சிருக்காருல்ல, உங்களை என்ன பண்ணாரோ ஆண்டவன், அதே ஆண்டவன் தான் என்னையும் இந்த மாதிரி பண்ண வைக்கிறாரு. 2மே ஒண்ணுதான். நீங்க வந்து பேசுறது வந்து என்கிட்ட இல்ல, உங்கள் கோபமும் என்கிட்ட இல்ல, என்னோட சரீரத்துக்கிட்ட அப்படின்ற மாதிரி பேசுறாரு. உடனே ராஜாக்கு புரிஞ்சிச்சு, இவர் சாதாரணமான ஆள் இல்ல, மிகப்பெரிய டிவோட்டியா இருக்கணும்னு. உடனே அவரோட தப்பை புரிஞ்சுக்கிட்டு அவர் காலில் விழுந்து மன்னிப்பு சரணமா அடிச்சுட்டு அவர் உடனே அவருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்புறம் அந்த க்ஷணம் இவர் வந்து அந்த ராஜாக்கு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஆயிட்டு எல்லாமே சொல்லி கொடுக்குறாரு, என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது எல்லாமே கம்ப்ளீட்டா வந்து அவர் சொல்லி கொடுக்குறாரு. அவர் சொல்லி கொடுத்ததால ராஜா அதுக்கப்புறம் வந்து எல்லாம் முடிச்சப்போ ஜடபரதா வந்து அவரோட வழிக்கு போறாரு. ராஜாவும் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து தான்றா எப்பவுமே வந்து சத்ரியாவுக்கு வந்து ஒரு தைரியம் வீரத்தோட எங்கேயாவது கொஞ்சம் அகங்காரம் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து டியூட்டி மத்தவங்களை வேலை பண்ண வைத்தால இது பண்ணு இது பண்ணாதுன்னு சொல்லுவாங்க. அந்த சிச்சுவேஷன்ல வந்து அந்த மாதிரி பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவர் என்னமோ நல்லது, ஆனாலும் அந்த கொஞ்சம் இது கூட அவர் விட்டுறாரு. இதுல இருந்து நம்மளுக்கு தெரியுற ஒரு ஸ்டோரி என்னன்னா, நம்ம யார வந்து நம்ம கண்ணால எஸ்டிமேட் பண்ண முடியாது. இந்த ராஜா பண்ண பாரு, இவன் வந்து கேவலமா இருக்கான், ட்ரெஸ் போட்டிருக்கான், இவன் முட்டாளு. ஏன்னா எப்பவுமே ஒண்ணு ஃபூல் லுக்ஸ் வெரி ஸ்மார்ட் until he opens his mouth, until he talks. ஏன்னா இன்டெலிஜென்ட்க்கும் முட்டாளுக்கும் வந்து அவன் பேசுற வரைக்கும் நமக்கு வித்தியாசமே தெரியாது. அண்ட் ஜடபார் தான் அந்த சான்ஸே கொடுக்கல, ஏன்னா அவன் பேசவே இல்லை கரெக்டா. சோ அதனால வந்து நம்ம வந்து ஒருத்தரோட தகுதி வச்சு நம்ம பண்ண முடியாது. ஏன்னா போன ஜென்மத்துல ராஜாவா இருந்த அவரு மிகப்பெரிய ராஜா கூட இல்ல, எம்பரரா இருந்தாரு, மகாராஜாவா இருந்தவர் வந்து கடைசியில பல்லக்கு தூக்குற இலக்கும் மறந்தாரு. அந்த மாதிரி ராஜா வந்து, ஆனா என்ன ஒரு அட்வான்டேஜ்னா
அந்த ராஜாவா இருக்கிற அவர் பேர் வந்து ரகுன். அவர் வந்து எவ்வளவு நல்ல புத்தியனா, அவர் டோட்டலா தப்பு பண்ணதையும் அவர் வைஷ்ணவ அப்பதார் சொல்லுவாங்க. தப்பு பண்ணாலும் அவர் வந்து மன்னிப்பு கேட்டு சார்லியே வந்து சரணம் அடிச்சுட்டு அந்த மூமெண்டே ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரா மாறினாங்க. அதே மாதிரி நம்மளும் சாரி வந்து பிரஸ்டீஜ் இஷ்யூ. நான் வந்து சாரி எல்லாம் கேட்க மாட்டேன், எனக்கு வந்து ரொம்ப பிரஸ்டீஜ் நம்ம ரொம்ப நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா இதெல்லாம் வந்து நல்லதுக்கே இல்லை. ஏன்னா நம்ம வந்து எவ்வளவு சாரி கேட்கணுமோ, தப்பு பண்ணியிருந்தா அவ்வளவு லெவலுக்கு நம்ம பாவங்கள் பண்ணணும். இப்ப தப்பு பண்ணியிருந்தான்னு எதுக்கு சொன்னேன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க நான் தப்பே பண்ணது இல்லையே, அப்பதான் நம்ம இன்னும் ஒஸ்ட் சுச்சுவேஷன்ல இருக்கோம். நம்ம பண்ண தப்பு கூட நம்மளுக்கு தெரியல. ஒரு கேட்டகரி தெரிஞ்சு ஃபால்ஸிக்கும் நான் ஏன் சாரி கேட்கணும்ன்ற ஆகாரம். ரெண்டாவது வந்து மோட் ஆஃப் இக்னோரன்ஸ்ல அவ்வளோ பெரிய முட்டாளா இருக்கும், நம்ம பண்ண தப்பு கூட என்ன அப்படின்னு தெரியாத மாதிரி. இதெல்லாம் ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, இப்ப வந்து அடுத்த ஜென்மத்துல நம்ம என்னவா இருப்போம்ன்றதும் தெரியாது, இதுக்கு முன்ன ஜென்மத்துல என்னவா இருந்தோன்றதும் நமக்கு தெரியாது. நம்ம எக்ஸால்டட் டிவோட்டி மாதிரி பரத மகாராஜோ ஜடபரதவோ இல்லாததால நம்ம வந்து இந்த ஜென்மத்துல நம்மளால பண்ண முடிஞ்ச ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டியும் சரி, என்ன மெட்டீரியல் எவ்வளவு டிட்டாச் ஆக முடியுமோ இருந்துட்டு எவ்வளவு முடியுமோ, ஏன்னா யார் வைஷ்ணவா யாரு ஜடபாரதவா இருப்பாங்க, யாரு இந்த மாதிரி தெரியாததால யார் இவகிட்டயுமே நம்ம பகிச்சுக்கிட்டு பண்ணாம பொறுமையா இருக்கலாம். இப்போ நீங்க சொல்வீங்க அவன் என்கிட்ட இவ்வளவு மோசமா ட்ரீட் பண்ணாங்க, நான் என்ன பண்ணணும்னு. ஒருத்தங்க மோசமா ட்ரீட் பண்றாங்களோ நல்லா ட்ரீட் பண்றாங்களோன்றது அவங்களோட சுபாவம். நம்மளும் அவங்கள மாதிரி பண்ணணும்னு இல்லை. அதுக்கு நான் வந்து நீங்க டாலரேட் பண்ணுங்க நான் சொல்ல, டாலரேட் பண்ண வேண்டாம், ஆனா ரியாக்ட் பண்ணாதீங்க. அவன் வந்து உங்களை வந்து ஏதாவது திட்டினானா நம்ம திரும்ப ஐயோ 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 அப்படின்னு கத்தணும்னு இல்லை, பொறுமையா நம்ம அவங்களுக்கு ரிப்ளை பண்ணணும். இதுதான் நான் சொல்ல விரும்புறேன். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணம்மா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா பிரபு போல்ஸ். பொருள் உலகின் மரம் எது? கற்பக மரம், பூமி, இந்திரன், பொருள் ஆசைகள். ஆலமரத்தின் கிளைகள் டேஷ் என்று கருதப்படுகின்றன. இயற்கையின் வெவ்வேறு முறைகள், பாவமான நடவடிக்கைகள், உணர்வு பொருள்கள், நண்பர்கள். பரமாத்மாவான இறைவனின் முதன்மை விரிவாக்கங்கள் என்ன? விஷ்ணு தத்துவா, விலங்குகள், இயற்கை, மனித உயிரினங்கள். போல்ஸ் வரலன்னு சொல்லுவாங்க பிரபுஜி, ஒரு நிமிஷம். போல்ஸ் வரலன்னு சொல்றவங்க ஆண்ட்ராய்டு போன்ல டச் பண்ணீங்கன்னா அதுல தெரியும் உங்களுக்கு. அதுல ரைட் சைடு 3 இது இருக்கு, அதுல மேல காட்டுது போல்ஸ். இதனோட ஆண்ட்ராய்டு ஸ்கிரீன் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். போல்ஸ் நிறைய பேர் வரலன்னு சொன்னதுனால. ஓகே பிரபுஜி, கண்டினியூ பண்ணுங்க. பிரபுஜி நீங்க கண்டினியூ பண்ணலாம். நான் வந்து இது நேற்றுக்கு நிறைய பேர் போல்ஸ் தெரியலன்னு சொன்னதுனால இந்த ஸ்கிரீனை நான் வந்து என்னோட மொபைல் ஸ்கிரீனை ஷேர் பண்ணியிருக்கேன். அவ்வளோ. ஓகே ஓகே. இறைவனின் இறைவனின் செழுமைகள் 7, 9, 10 அத்தியாயங்களில் விளக்கப்பட்டுள்ளன. இதில் 15வது அத்தியாயத்துடன் தொடர்புடையவை எவை? எனவே கேட்டு ஒரு வரியை தேர்ந்தெடுக்கவும். அற்புதம், அழகு, ஞானம், சூரிய பிரகாசத்தின் அற்புதம், செரிமானம், தீ மற்றும் கிரகங்களுக்குள் நுழைதல். அற்புதம், செரிமானம் மற்றும் மலர்தாங்கும் வசந்தம். ஆல் த எபோவ். அரசன் ரகுகுணன் ஜடபரதன் மீது கோபம் கொண்டது ஏன்? அவர் ராஜாவிற்கு மரியாதை செலுத்தவில்லை. அவர் ராஜாவை பல்லக்கில் சுமக்கும் போது எறும்புகளை மிதித்திருக்க கூடாது என்று நகர்ந்து செல்லுகையில் பல்லக்கை அசைத்துக் கொண்டே இருந்தார். அரசன் ரகுணன் ஜடபரதர் தனது ஆன்மீக குரு என்று எவ்வாறு அறிந்து கொண்டார்? ஜடபரதரின் தோற்றம் அவரை ஒரு மகான் என்று உணர்த்தியது. ஜடபரதரின் மகிமைகளை ராஜா மற்றவர்கள் மூலம் தெரிந்து கொண்டார். ஜடபரதர் கூறிய ஞானோபதேசம் அவர் பக்குவமடைந்த பிரம்மஞானி என்பதை மன்னனுக்கு உணர்த்தியது. ஜடபரதர் தன்னை பற்றி மன்னனிடம் தானே கூறினார் என்றாத பொருள். I think questions எல்லாம் டைப் பண்ணுங்க பார்க்கலாம். 2 days back death and birth video posted. ராதிகாம்மா, you are wanted for the birth and death post on the video. Sure ma'am. இந்த போல் முடிஞ்ச உடனே I will answer ma'am. Yeah, no, they want a that is what is that explanation on that video. Sure.
All your discussion were shown, including the video of Sri Sitaramanji. Hence, we are very much thankful. Please post separately video of according to Mahamantram. Okay. உங்களுக்கு செப்பரேட்டா மெசேஜ் வந்திருக்கா? டைரக்ட் மெசேஜ் வந்திருக்கா? இருக்கலாம் நினைக்கிறேன். நான் ஆமா, இங்க வரல. ஆமா ஆமா, ஆறுமுகம் அப்படிங்கிறவங்க போட்டிருக்காங்க. அதான் இது யூடியூப்ல பார்க்க சொல்லி எல்லாருக்கும் மெசேஜ் கொடுத்திருந்தேன் இன்னைக்கு. யூடியூப்ல இது கம்ப்ளீட்டா கொடுத்துருப்போம், நம்ம ரெக்கார்ட் பண்ணிருக்கோம். கரெக்ட். As per today's WhatsApp message, ஆத்மாவை ஆதாரமாக கொண்டு வாழ்தல் எவ்வாறு? என்ன டுடேஸ் மெசேஜ் என்ன போட்டோம் நம்ம வாட்ஸ்அப்ல? நீங்க யாருக்கும் ஆன்சர் பண்ணீங்க ஆதாரம் ஆத்மாவுக்காக. அதுல நான் எதுவும் ஆத்மா ரிலேட்டடா ஆன்சர் பண்ணலையே. ஐ திங்க் ஒன் பிரபு ஆஸ்க்ட் மீ, அவங்க நான்வெஜ் சாப்பிட்டு பக்தியா இருந்தா அவங்க எந்த குணம்னு மட்டும் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களால வந்து பக்தியில வந்து நன்னிலை அடைய முடியாதுன்னு மட்டும் சொல்லியிருந்தேன் நானு. ஆனா நீங்க அதுக்கப்புறம் சொல்லியிருந்தீங்க, எஸ் அட்லீஸ்ட் ஸ்டாண்டிங் பண்ணினா யூ வில் கம் அவுட் ஆஃப் தட்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ தட்ஸ் இட். அது தவிர நான் வேற யாருக்கும் எதுவும் ரிப்ளை பண்ணலையே, இஃப் ஐ எம் ரைட். அனுஷா இருந்தீங்கன்னா நீங்க இதுல வாங்க, ஆன்லைன்ல வாங்க. என்னது? எஸ். அனுஷா இருக்கீங்களா? அதுக்கப்புறம் தேவர்களுடைய பொசிஷன் என்ன, அதுக்கு ரிப்ளை பண்ணிருந்தேன். That is in group 3. மாதாஜி, I am Anusuya. சொல்லுங்க. சொல்லுங்கம்மா. ஆக்சுவலா இன்னைக்கு வாட்ஸ்அப் மெசேஜ்ல பிரிட்ஜ்னு சொல்லி போட்டிருந்தோம். இப்போ நம்ம வந்து கடவுள் வந்து நம்மள வந்து பூமிக்கு அனுப்பும் போது 2 வழி வந்து கொடுக்குறாங்க. ஒண்ணு வந்து ஆத்மா வழி வாழுதல், இன்னொன்னு மனம் வழி வாழுதல். ஸோ மனம் வந்து இட்ஸ் அ பிரிட்ஜ் பிட்வீன் நம்மளோட இப்போ இருக்கிற நம்ம வாழ்க்கை, பௌதிக வாழ்க்கைக்கு. ஆத்மா அப்படிங்கிறது வந்து இறைவனோட தொடர்பு கொள்ற பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இறைவனோட தொடர்பு கொள்ற பிரிட்ஜ் வந்து ஆத்மா அப்படின்னா நம்ம அதை வந்து எந்த வகையில வாழ்றது, எப்படி நம்ம அதை ப்ரொசீட் பண்றது, ஏன்னா நம்ம இந்த வாழ்க்கைக்கு தான் பழகி இருக்கோம். ஸோ அதன் வழி இது பண்ணணும்னா எப்படி அப்படிங்கிறது எனக்கு புரியல. அதனாலதான் ஆக்சுவலி மாதாஜி, நம்ம வந்து ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா இந்த உடல்ல வந்து உயிர் தங்கின்னு இருக்குன்றதுக்காக இருக்கிறது தான் ஆத்மா. புரியுதுங்களா? ஆனா அந்த ஆத்மா தனித்து இருக்கிறது கிடையாது. அதோட இந்த ஷட்டில் பாடி என்றது அந்த இந்த சூக்ஷ்மமும் இருக்கிறது இல்லைங்களா? அதாவது மனது போன ஜென்மத்துல நம்ம செஞ்ச கர்மங்களும் அந்த பெண்டிங் உணர்வுகள் இன்னைக்கு கூட பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கேற்ற மாதிரிதான் நமக்கு ஒரு உருவம் கிடைக்கிறதுன்றதையும் நம்ம இன்னைக்கு படிச்சோம் இல்லைங்களா? ஸோ இந்த உணர்வுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மனம், அதுக்கப்புறம் இந்த அந்த நுண்ணறிவு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இந்த புலன்கள், இதனுடைய விளைவு தான் இந்த உணர்வுகளே. ஸோ அந்த உணர்வுகள் பாத்தீங்கன்னாக்கா அலாங் வித் கர்மங்கள் வந்து இந்த ஆத்மாவோட ஒட்டின்னு இருக்கிறது. இது எந்த ஷட்டில் அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சூட்சமமாக சொல்லப்படுகிறது. ஸ்தூலம் என்பது இந்த உடல். இதுல வந்து அந்த ஆத்மா வந்து குடிக்கொள்ளும் பொழுது, அதாவது அந்த சூக்ஷ்மம் வந்து குடிக்கொள்ளும் பொழுதுதான் நம்ம அந்த ஜீவன் வந்து ஜீவிக்க தொடங்கின்றான். ஆனா அவன் ஆக்டிவா ஆகுறதுக்கு காரணமே பரமாத்மா தான் ஆக்டிவா வைக்கிறதே. ஸோ ஐ திங்க் இந்த ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இஃப் ஐ எம் ரைட். இதுல ஏதாவது டவுட் இருக்குங்களா? ஹலோ ஹலோ. எஸ். சோ இந்த ஸ்தூலமும் சூக்ஷ்மத்துல பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஆன்மா இருக்குது. ஆன்மா வேலை செய்யறது கிடையாது எதுவுமே. ஆன்மா எதுவுமே நீ இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்றதே கிடையாது. ஆனா இந்த மனசு இருக்கு பாரு, அதோட கலந்து இருக்கக்கூடிய இந்த மனசுதான் எல்லா வேலைகளுமே செய்ய வைக்குது. ஸோ ஆப்வியஸ்லி ஆன்மாவோட கலந்து இருக்கக்கூடிய அந்த மனசு தான் நம்ம எல்லாமே இங்க வேலை செய்யறோம். இந்த பௌதிக உலகத்துல வந்த பிறகு இந்த 3 குணங்களோட நாம கண்டிப்பாக ஐக்கியம் ஆகின்றோம். ஏன்னா இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜட பொருட்களால செய்யப்பட்டது. அதனாலதான் நம்ம இந்த 3 குணங்களோட ஐக்கியமா இருக்கோன்றது தெரியணும். அதனால நம்மளுடைய ஆக்ஷன்ஸ், நம்மளுடைய கர்மங்கள் அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 குணங்களோட சம்பந்தப்பட்டதாக தான் இருக்கும். சோ நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல நீங்க செய்யக்கூடிய அனைத்து செயல்களுமே ஆன்மாவுக்கு தெரியும். ஆனா அது ஆன்மா செயல்படுத்துவது கிடையாது. ஆன்மாவோட ஒட்டின்னு இருக்கக்கூடிய இந்த சூக்ஷ்மத்துல கலந்து இருக்கக்கூடிய அந்த உணர்வு இருக்கு இல்லைங்களா? அதாவது மனம்,
புலன் மற்றும் இந்த நுண்ணறிவு, இந்த மூன்றும் கலந்து செய்யக்கூடிய செயல்கள் தான் கர்மங்களாக வருகிறது. அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ அது வந்து இரஸ்பெக்டிவ் ஆஃப் ஆன்மீக உலகம், அதாவது பௌதிக உலகம், இதை பற்றி நீங்க யோசிக்க தேவையில்லை. எப்படி செயல்பாடு நடக்கிறது அப்படிங்கறத வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுட்டீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி மனதை நம்ம கரெக்டா எடுத்துன்னு போனோம்னா மீண்டும் இந்த உலகத்திற்கு வரலாமா வேண்டாமான்றதை நீங்க தான் டிசைட் பண்ணணும். ஸோ உங்களுடைய செயல்களை நீங்க தான், யூ ஹேவ் இன் யுவர் ஹேண்ட்ஸ், அது உங்கள் கையில் தான் இருக்கு இப்ப கூட. ஆனா அந்த யோசிக்கிற தன்மை உங்களுக்கு வரணும். எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படிங்கிற டிஃபரன்சியேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும். ஆட்டோமேட்டிக்கலி நாம என்ன செயல்கள் எங்க பழகிட்டு செஞ்சிட்டு இருக்கோமோ அது நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும், ரெண்டும் கலந்ததுதான் எங்க வாழ்க்கை இல்லைங்களா? ஸோ அட்லீஸ்ட் நல்லது எது கெட்டது எதுன்ற செக்ரிகேட் பண்ற அந்த இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி நாம நல்லதை மட்டும் செய்யலாம், கெட்டதை செய்யக்கூடாதுன்றத மனசை வந்து கண்டிப்பாக திடம் பண்ணணும். ஆப்வியஸ்லி நீங்க மேல் உலகத்திற்கு போறதுக்கான மார்க்கத்துக்கு நீங்க வந்து செயல்படுகிறீர்கள் என்றது உங்களாலே புரிஞ்சுக்க முடியும். செயல்பாடு என்பது நீங்க எங்க இருந்தாலும் செஞ்சுதான் ஆகணும். ஆனா எதை செய்யறீங்கன்றது உங்க கையில தான் இருக்கு. நெக்ஸ்ட், தமோஸ் குணத்துல உள்ளவர்கள் அடுத்த பிறவில் விலங்குகளாக பிறப்பார்கள் என்றால் நாம் பசுவை தெய்வமாக வணங்குகின்றோம், அது எப்படி விளக்கம் அளிக்கவும் மாதாஜி? பசு என்பது பாத்தீங்கன்னா இதுதான் நீங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறீங்க. 84 லட்சம் பிறவிகள் வந்து, அதாவது நம்ம பாத்தீங்கன்னா ஸ்பீஷிஸா நம்ம வந்து பிறக்கின்றோம் அப்படின்றது தெரியும். அதுல ஒன்று பசு. ஆக்சுவலி நாம வந்து இந்த ஜென்மத்துல நிறைய கர்மங்கள் செஞ்சுட்டு அடுத்த ஜென்மத்துல பசுவாக பிறப்போம் என்பது என்ன சாத்தியமே இருக்காது. பசு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளை விட மேன்மையான ஒரு இது. அது வந்து நமக்கு இங்க இருக்கக்கூடிய உயிர்வாழிகளுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா உணவு கொடுக்கிறது. ஆனா ஒரு அஜ்ஞானத்துல இருக்கக்கூடியவன் பாத்தீங்கன்னாக்கா யாருக்குமே நன்மையை செய்ய மாட்டான், அவனுக்கும் நன்மை செய்து கொள்ள மாட்டான். அப்படிப்பட்டவன் எடுக்கக்கூடிய விலங்கு பிறவி வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவர்களுக்கும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்காது. அது ஃபர்ஸ்ட் நாம தெரிஞ்சுக்கணும் ஆக்சுவலி. ஸோ அடுத்த பிறவி வந்து விலங்கு இனத்துல இருந்தா பசுவாக தான் பிறப்பான் என்றது கிடையாது. பசுவாக பிறக்கிறதுக்கு உங்களுக்கு அட்லீஸ்ட் மேன்மையான சில குணங்கள் கண்டிப்பாக தேவை ஆக்சுவலி. ஸோ பசு வந்து பாத்தீங்கன்னாக்கா உபயோகம் உள்ள ஒரு விலங்கு ஆக்சுவலி. ஸோ அதனால வந்து பகவானுக்கு நைவேத்தியம் கூட பாத்தீங்கன்னாக்கா பசுனுடைய பால், தயிர் இது எல்லாமே நம்ம கொடுக்குறோம். ஸோ அப்படி ஒரு தெய்வீகத்தன்மை உடையதுதான் பசு. அமுத சுரபி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம இதுல கூட பாத்தீங்கன்னாக்கா ரூபமாக இருப்பது கூட நம்ம படிச்சோம் இல்லைங்களா? 10வது சாப்டர்ல கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பசு காமதேனு கூட பகவானுடைய ஸ்வரூபம் அப்படிங்கிறத படிச்சோம் இல்லைங்களா? ஸோ நாம விலங்கு இனத்துக்கு போனோம்னா அடுத்தவர்களுக்கு கண்டிப்பாக நன்மை பயக்கக்கூடிய விலங்கு இனமாக கண்டிப்பாக இருக்க மாட்டோம். அது மாத்திரம் நம்ம சொல்றேன் நான். எஸ், இந்த அனுசூயா மாதாஜி ஒரே ஒரு ஆட் பண்ணிட்டுமா தாரணேஸ்வரி மாதாஜி? ஒரே ஒரு இது, அது எப்படின்னு கேட்டதுக்கு சொல்றேன். மனசை நம்ம பியூரிஃபை பண்ணிட்டே இருக்கிறதுக்கு எண்ணெயை எப்படி நம்ம விடுறோமோ, இந்த இதோடைய சாராம்சம் இந்த 15 சாப்டரோடதுமே எண்ணெயை எப்படி விடுறோமோ, அதாவது விதவுட் எனி ஸ்பிளிட், அதுதான் பக்தியோட இது. கண்டினியூஸ்லி வி நீட் டு டூ. செகண்ட் திங் இஸ் பியூரிஃபை யுவர் செல்ஃப். அந்த பியூரிஃபிகேஷனுக்கு வந்து ஜபம் ஒரு முறை. ஆனா ரெண்டாவது வந்து நம்ம யாரையும் அனலைஸ் பண்ணி குத்தம் சாப்பிட்டு அவங்கள பத்தி பேசி இவங்களை பத்தி பேசி, சோ அதெல்லாம் நம்ம நிறுத்தினோமானாலே சத்துவகுணத்துக்கு மேலோங்கி போகிறதுக்கு வழி. அப்போ ஆத்மா பியூரிஃபை ஆயிட்டே இருக்கும். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. மாதாஜி போல்ஸ் இப்போ போல்ஸ் பாத்துடலாம். ஓ பாக்குறீங்க, ஓகே முடிச்சிருங்கம்மா. சீதாராமன் பிரபு போல்ஸ் முடிச்சிருங்க. எனக்கு போல்ஸ் விசிபிலிட்டி வரல. என்னுடைய மேக்ல வந்து ஐ எம் நாட் ஏபிள் டு ஃபைண்ட் இட். ஸோ அதனால ஓகே, நீங்களே படிச்சிருங்க பிரபு. சீதாராமன் பிரபு மியூட்ல இருக்கீங்க. ஓகே. பொருள் உலகின் மரம் எது? கற்பக மரம் சொல்லிட்டு 27% பண்ணிருக்காங்க. நான் ஒரு வாட்டி கூட நான் சொல்லல கற்பக மரத்தை. ஆலமரம் தான் படிச்சோம் இவ்வளவு நேரம் இல்லைங்களா? ஆலமரத்தை தான் நீங்க சொல்லணும். மரங்களில் நான் ஆலமரம் அப்படின்ட்டு பகவான் சொல்லியிருக்கார். சோ இதுல இருந்து பொருள் ஆசைகள், மெட்டீரியல் டிசைர்ஸ் சொல்லியிருக்கோம். டிசைர் ட்ரீன்ட் ஒன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கல. 66% பண்ணியிருக்காங்க. அதான் ஆன்சர். ஆரம்பத்தின் கிளைகள் டேஷ் என்று கருதப்படுகின்றன. இயற்கையின் வெவ்வேறு முறைகள்னு சொல்லி 50%, பாவமான நடவடிக்கைகள் 15%, உணவுப் பொருட்கள் 33% பண்ணியிருக்காங்க. உணர்வு பொருள் சென்ஸ் சப்ஜெக்ட் தானே மகாராஜ்? அது ஹலோ மகாராஜ், நான் எனக்கு எதுவுமே இப்ப சொல்ல முடியாது. ஏன்னா அது கொஸ்டின் பார்த்து தான் சொல்ல முடியும். நீங்க தான் இன்னைக்கு டிசைட் பண்ணணும்.
பரமாத்மாவின் என்ன மாதாஜி? நீங்க தான் எனக்கு சொல்லணும். ஐ am not able to see the polls. ஓகே So, ஓகே. you only- பரமாத்மாவான இறைவனின் முதன்மை உருவாக்கங்கள் என்ன? விஷ்ணு தத்துவா இயற்கை ரெண்டும் 48-40% போட்டிருக்காங்க. இந்த வாட்டி கிளாஸ்ல எல்லாரும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் நினைக்கிறேன். Okay. போட்டிருக்காங்க. அப்புறம் இறைவனின் செழுமைகள் 7, 9, 10 அத்தியாயங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. இதில் 15வது அத்தியாயத்துடன் தொடர்புடையவை. இந்த கீழே ஒரு வரியை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சூரிய பிரகாசத்தின் அற்புத சிறுமானத்தின் தீமட்ட கிரகங்களுக்கு நுழைதல் மற்றும் சந்திரனாகி தாவரங்களுக்கு வாழ்வு தருதல் 64%. அதுதான் கரெக்டான ஆன்சர். வந்து 5வது கொஸ்டின்ஸ். அரசன் ரகுகுணன் ஜடபாரதன் மீது கோபம் கொண்டது ஏன்? அவர் ராஜாவில் பல்லக்குள் சுமக்கும் போது எறும்புகளை மிதித்திடாது இருக்க நகர்ந்த சிலையில் பல்லக்கை அசைத்து கொண்டே இருந்தார். அதான் சரியான ஆன்சர். அடுத்தது, அரசன் ரகுகுணன் ஜடபாரதரை தனது ஆன்மீக குரு என்று எவ்வாறு அறிந்து கொண்டார்? ஜடபாரதற்குரிய ஞான உபதேசம் அவர் பக்குவமடைந்த பிரம்மஞானி என்பதை மன்னனுக்கு உணர்த்தியது. அதான் ஆன்சர். Okay, I think Radhikama, please explain that Sure. video. Okay, Hare Krishna devotees. So basically இந்த பாகவதம்ல இருக்கு இல்லையா, எக்ஸ்ட்ராடினரி பெனிஃபிட் ஆஃப் பாகவதம் என்னன்னா, இப்போ வந்து எப்பவுமே நான் ஒண்ணு சொல்றேன், சிடி ஸ்கேன் வந்து நம்ம வந்து ஐ திங்க் 50 years 60 years மேக்சிமம் அப்பந்தான் வந்து கண்டுபிடிச்சாங்க. பட் இந்த பாகவதம் வந்து 5000 years பேக் எழுதினாரு. அங்கே வந்து நிறைய விஷயங்கள் எழுதியிருக்காங்க. ஒரு தடவையாவது லைஃப்ல வந்து நம்ம பாகவத்தை படிக்கலன்னா லைஃப்ல வந்து நம்ம ரொம்ப மிகப்பெரியதை நம்ம மிஸ் பண்றோம்ன்றது நான் எப்பவுமே ஐ கேன் அஷ்யூர் யூ ஆல். ஏன்னா சிடி ஸ்கேன்ல வந்து இப்போ நம்மளுக்கு தெரியுது இந்த மாதிரி குழந்தை இந்த லைஃப்ல இந்த டைம்ல டெவலப் ஆகுது, இந்த ஸ்டேஜ்ல கை வருது, ஹார்ட் டெவலப் ஆகுதுன்றத ஒரு 50 years தான் நான் நினைக்கிறேன் சிடி ஸ்கேன். அது கூட அவ்வளவு வருஷம் ஆச்சான்னு கூட எனக்கு தெரியல. சோ ஏன் சொல்றேன்னா, இப்ப வந்து பாகவதம்ல வந்து 5000 வருஷம் முன்னாடி பாயிண்ட் டு பாயிண்ட் கரெக்டா சொல்லியிருக்காங்க. இந்த டைம்ல தான் ஹார்ட் டெவலப் ஆகுது, லாஸ்ட் டெவலப்பிங் ஆர்கன் வந்து லங்கு அப்படின்னு. இப்போ வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த மாதிரி ஏதாவது அக்சோமேட்டிக் ட்ரூத். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றோம்னா, நம்ம இது சொல்றோம் இல்லையா, நம்மளோட கவுடங், ரைட்? அது வந்து ஸ்டூல் அண்டர்லயே வந்து நம்ம அழுக்கணும். ஆனா அதுவே நம்ம மாதாஜி சொன்னாங்க இல்லையா, கவு ரொம்ப பவித்திரம்னால கவோட ஸ்டூல் வந்து ரொம்ப நல்லது. வீட்டுல கூட கிராப் சாப்பம் போடுவாங்க, இன்ஃபெக்ஷன். இது வந்து 5000 வருஷம் முன்னாடியே பண்ணாங்க. எப்படி அப்படின்னு தெரியாது, ஏன்னா அது வந்து சிலதெல்லாம் வந்து உண்மைன்ற மாதிரி. அதே மாதிரி இந்த பர்த் அண்ட் டெத் இதெல்லாம் பாகவதம்ல இருக்கு. ஸோ எல்லாமே 3rd 4th கேண்டோல கம்ப்ளீட்டா கவர் ஆகுது. இந்த லிவிங் ஸ்பீஷிஸ் எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னு அவ்வளோ அக்யூரேட்டா வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதனால மை ரிக்வெஸ்ட் இஸ், இந்த பாகவதம் நடுவில் எடுக்காதீங்க. அதுக்கு தான் ஐ டோன்ட் வாண்ட் டு கிவ் ஸ்பெசிபிக் நம்பர். ஃபர்ஸ்ட்ல இருந்தே படிங்க, அப்பதான் உங்களுக்கு ஃப்ளோ புரியும். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான சப்ஜெக்ட், அவ்வளோ நல்லா வந்து இட் இஸ் அட்ரஸ்ட் அண்ட் நாட் பாகவதம். இதெல்லாம் படிச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து உங்களுக்கு வந்து நம்ம சொல்றோம் இல்லையா, சொர்க்கம்னு ஒண்ணு இருக்கா, எங்கேயோ நம்ம மனசுல தோணும், நிஜமாவே வைகுண்டம் இருக்கா, இல்ல இது கதையா, இல்ல கோலோகா பிருந்தாவன் இருக்கா. பகவத்கீதால 3 இடத்துல அவர் சொல்றாரு கோலோகம் அப்படின்னு. பிரம்ம சமிதாலையும் சொல்றாங்க கோலோகா நாமி நிஜதாமின்னு. ஆனாலும் நம்மளுக்கு சந்தேகம் ரொம்ப ஜாஸ்தி நம்மளுக்கு. அதனால வந்து நம்ம கேட்டுட்டே இருக்கோம். நான் ஏன் இதை உங்களுக்கு சொல்றேன்னா, என்னதான் இருந்தாலும் நம்ம சைட்ல நம்மளுக்கு கிளாரிட்டி வேணும்னா, நீங்க வந்து பாகவதம் படிக்க படிக்க உங்களுக்கு வந்து கிளியரா வந்து உங்களுக்கு நீங்க பண்றது என்ன கரெக்ட், என்ன தப்பு, என்னெல்லாம் பண்ண முடியும்னு. இதுக்கு முன்னாடி 2 கேள்வி வந்துச்சு. ஒருத்தங்க கேட்டாங்க மனம் டாமினேட் பண்ணா என்ன பண்றதுன்னு. எப்படி இருந்தாலும் வந்து நம்ம வந்து சர்வ் பண்றது 2 பேருக்கு. சர்வ் ஒருத்தருக்கு பண்ணியே ஆகணும். ஓகே, யாருக்கு சர்வ் பண்ணணும்ன்றது நம்ம தான் டிசைட் பண்ணணும். ஒண்ணு கிருஷ்ணருக்கு பண்ணலாம், இல்லைன்னா மாயாக்கு பண்ணலாம். இப்போ வந்து இங்க இருக்கிறவங்க எல்லாரும் வந்து கிருஷ்ணருக்கு பண்ணிருக்கீங்க. அதனால இன்னைக்கு வந்து 160 பேர் வந்து டிவி பார்க்காம மொபைல்ல ஆடாம இங்க வந்து உட்காந்துருக்காங்க, ரைட்? சோ இதுவே வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிளா இருக்கும். அது ஒண்ணு. 2வது, இன்னொருத்தங்க நான்வெஜ்ஜா வெஜ்ஜான்னு கேக்குறீங்க. இஸ்கான்ன்றது வந்து கிருஷ்ணா கான்சியஸ்ன்றதும் வந்து இது வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் கன்வர்ஷனே இல்லை, இது கிருஷ்ணாடேரியன். சோ வெஜிடேரியனா இருக்கு. இப்போ ஹிட்லர் கூட எடுத்தீங்க வச்சுக்கோங்க, வெஜிடேரியன் தான், கரெக்டா? சோ ஹிட்லர் வந்து ரொம்ப பர்ஃபெக்ட் சொல்ல முடியுமா? இல்ல. ஆனா மாதாஜி சொன்ன மாதிரி என்ன ஒரு பாயிண்ட் நோட் பண்ணோம்னா, வெஜிடேரியனா இருந்தா அந்த மோட் ஆஃப் குட்னஸ் அது வந்து ஈஸி, அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சுலபமா இருக்கும். நான் வெஜிடேரியன் வந்து ரொம்ப அந்த தமஸ் ரஜகுணத்துல இருக்கிறதால அவங்க வந்து கிளீனிங் சிஸ்டம். இப்ப வந்து இதெல்லாம் ரொம்ப நீங்க காம்ப்ளிகேட் பண்ண வேணாம். நீங்க மாமந்திரா சொல்லவே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து எல்லா இந்த விஷயங்கள் எல்லாமே விளங்கும். அது வந்து நான் கண்டிப்பா இது வந்து
நான் சொல்றதோ இல்ல தனேஸ்வரி மாதாஜி சொல்றதோ இல்ல, இது வந்து கிருஷ்ணரே கேரண்டி கொடுத்திருக்காரு. சைத்தன்யா மகாபிரபு அதான் சொல்றாரு. அவரோட ஃபர்ஸ்ட் அவர் வந்து 8 வரியில 8 பேராஸ் தான் பாடியிருக்காரு. அதுலயே அவர் சேத்தோ தர்ப்பண மார்ஜனம் சொல்லியிருக்காரு. அதுக்கு அர்த்தம் வந்து நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அந்த அசுத்தத்தை வந்து கிளீன் பண்ற வேலைதான் அது. இப்போ ஒரு கிளாஸ்ல ஒரு தண்ணி கேட்டாலும் நீங்க என்ன பண்ணுவீங்க? கழுவிட்டு தானே குடிப்பீங்க. ஐயோ நான் 1.5 மாசம் முன்னாடி பார்த்தா கிளீனா இருக்கு அப்படின்னு அப்படியே குடிப்பீங்களா? இல்ல நீங்க குடிப்பீங்களா? இல்ல இல்லையா? அதே மாதிரி நீங்க வந்து எது பண்றதுக்கு முன்னாடியும் இல்ல நீங்க பண்றது, இப்ப அதான் சன்னியாசிக்கும் நம்மளுக்கும் டிஃபரன்ஸ். சன்னியாசி வந்து நீங்க சுத்தமா இருந்தாதான் சன்னியாசி ஆக முடியும். ஆனா இங்க கிருஷ்ணா கான்சியஸ்ல என்னன்னா, நீங்க எவ்வளவு மோசமா ஒரு நம்ம எல்லாம் இருந்தா கூட நம்ம வந்து நம்ம ப்ராசஸே ஆட்டோமேட்டிக்கா பியூரிஃபை பண்ணிடும். சோ இங்க இது வந்து மனசு பத்தி கேட்டவங்களுக்கும் இதே ஆன்சர் தான், நான்வெஜ் பத்தி கேட்டவங்களுக்கும் இதே ஆன்சர் தான். அண்ட் கவ் எதுக்குன்னா, போன இந்த ஜென்மத்துல வந்து யாரெல்லாம் சாத்விக குணத்துல இருக்காங்களோ அவங்க கண்டிப்பா அனிமல்ல இருந்து வந்ததா இருந்தா அவங்க கவ்வாதான் இருப்பாங்க. சோ அதுதான் விஷயம். சோ அதே மாதிரி குரங்கா இருந்தா ரஜகுணம் நிறைய இருக்கும். சோ அந்த மாதிரி. சோ வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? ஓகே, 2-3 அனௌன்ஸ்மெண்ட் பண்றோம். ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து எங்களுக்கு நிறைய ஹெல்ப் வேணும். இப்போ இருக்கிற டீம் வச்சுட்டு எங்களுக்கு டிரான்ஸ்லேஷன்ஸ், அட்வான்ஸ் குரூப் எல்லாத்துக்கும் வந்து we need somebody to translate. ஸோ 3-4 ஹெல்ப் வேணும். ஒன்று வந்து பிபிடி, டிரான்ஸ்லேஷன்ஸ் இதெல்லாம். ஸோ இங்க வந்து இருக்கிறவங்க வந்து யாருக்கெல்லாம் வந்து விரும்புறீங்களோ, அதாவது பண்ண வேண்டாம்னு நினைக்கிறவங்க இது கம்பல்சரி இல்லை, இட்ஸ் வாலண்டரி சர்வீஸ். பட் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க இட்ஸ் பி ரியலி நைஸ் இஃப் யூ கேன் ஹெல்ப். ஆனா ஒண்ணுண்டி பண்ணாதீங்க, பண்றேன்னு சொல்லிட்டு பண்ணாம இருக்காது. ஏன்னா அந்த மாதிரி சிலர் வந்து கேட்கறாங்களேன்னு சொல்லிட்டு அந்த மூட்ல சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் நாங்க மெசேஜ் அனுப்பாம, இது வந்து கம்பல்சரியும் இல்லை, இது பண்றதால உங்களுக்கு வந்து இட்ஸ் அ வாலண்டரி சர்வீஸ் தான். ஸோ இது வந்து கிருஷ்ணருக்கோசரம் நாங்க பண்றோம், அதனால இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வாலண்டியர்ஸ் தான். உங்களால முடிஞ்சு பண்ண முடியும்னா விருப்பத்தோட வரதா இருந்தா நீங்க அந்த குரூப்ல வந்து காயத்ரி அவங்க வந்து நாளைக்கு வந்து ஒரு ஃபார்ம் அனுப்புவாங்க, ஹெல்ப் சர்வீஸ், அதை வந்து கிளிக் பண்ணுங்க. ஒண்ணு. ரெண்டாவது வந்து 2 அட்வான்ஸ் குரூப்ஸ் ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு. ஒண்ணு வந்து ஃபார்மல் குரூப், மெயினா அதை பத்தி நான் சொல்றேன். அதாச்சும் யூடியூப் லைவ் போயிட்டு இருக்கு, ஸ்டாப் பண்ணிடலாங்க. என்ன கிருஷ்ணா? ரெக்கார்டிங் கிருஷ்ணா, தேங்க்ஸ்.